प्रणाम माता जी, हरे कृष्णा। हरे कृष्णा ஆ. மாதாஜி பிரணத்தி வாசிச்சலாங்களா? ओके माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा माता जी। प्रणाम। ஆ, प्रणाम। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चतुर्उन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकम्। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सगगणललिता श्रीविशाखान्वितां च हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पदे गोपीश गोपिका कान्द राधाकान्द नमोस्तुते सप्तकान्दिन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णप्रसाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामी यदि नामिनि नमस्ते सरस्वती देवे गौरवाणि प्रचारिणे निर्विशेष शून्यवादे सत्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे எல்லாரும் சொல்லுங்க மாட்டேன் हरे कृष्णा Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, हरे हरे राम Rama, हरे Hare राम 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 हरे हरे हरि बोल। हरे कृष्णा माता जी। हरे மாதாஜி பிரணாம் மாதாஜி. நல்லபடியா பரம்பரைக்கு ஆச்சாரியர்களுக்கு பகவானுக்கு நம்ம பிரணத்தி வாசிச்சிருக்கோம். கிருஷ்ணாவோட பிளெஸ்ஸிங்ஸ்ல நல்லபடியா கிரந்தத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அதை நல்லா உணர்ந்து அதை நம்ம வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்றத நம்ம பிரார்த்தனை பண்ணிக்குவோம். ஹரே கிருஷ்ண பிரேமா மாதாஜி பிரணாம்ஸ், பாக்கியலட்சுமி மாதாஜி பிரணாம்ஸ், ஷர்மிளா மாதாஜி பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, 2 நாள் ஆச்சு உங்களை பார்த்து. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு பார்த்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे சந்தோஷம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ஓகே, நம்ம வந்து டெக்ஸ்ட் Hare 2. Mataji, ஹரே ஷர்மிளா மாதாஜி பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா Pranam. மாதாஜி பிரணாம்ஸ். ஓகே, இன்னைக்கு நம்ம வந்து நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் 2வது வேர்ஸ் நம்ம பார்க்குறோம். லாஸ்ட்டு கிளாஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதில் நம்ம வந்து இந்த இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம், மதம் அதுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். 2வது வேர்ஸில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பக்தி பாதையில் நம்மளை தடுக்கிற 6 விஷயங்கள், பக்தியில் நம்மளை முன்னேற விடாமல் தடுக்கிற 6 விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நிறைய வந்துட்டு தேவைக்கு அதிகமாக சாப்பிட்றது, தேவைக்கு அதிகமாக நிதி திரட்டுறது, இது 2ம். ஏன்னா பக்தி செய்யாமல் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, தேவைக்கு அதிகமாக சாப்பிட்றதுக்கு என்ன வேணுமோ அதுக்கான விஷயங்களுக்கான நிதிகள், அப்புறம் சௌகரியமாக வச்சுக்கிறதுக்கான நிதிகள் அதெல்லாம் திரட்டுறது. சரிங்களா? அப்படியே உழண்டுட்டு இருந்தாங்கன்னா என்ன பண்ண முடியாது, அவங்களால பக்தி பண்ண முடியாது. அதுக்கப்புறம் கடுமையான விஷயங்களுக்காக அதிகமாக முயற்சிக்கிறது. இந்த ஜட உலகங்களில் நம்மளை மீறி நிறைய விஷயங்கள்லாம் அடையணும்னு ஆசைப்படும் போது, அதுக்கான விஷயங்கள் ஈடுபடும் போது அவங்களால பக்திக்கு வர முடியாது. அதே மாதிரி இப்போ இந்த சரீரம் சார்ந்த விஷயம், சரிங்களா, சாதாரண விஷயங்களை பற்றி தேவையில்லாமல் பேசுவது,
சுற்றி என்னென்னலாம் நடக்குது அப்படின்றத பற்றி எப்போ பார்த்தாலும் ஏதாவது பேசிகிட்டு இருப்பாங்க இல்லைங்களா. நம்ம பொதுவாக தான் பார்க்குறோம் சீரியலில், அப்புறம் டாக் ஷோ, அது இல்லாமல் ஃபேமிலியில் உள்ள விஷயங்கள் அப்படியே ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் வந்துட்டு நம்மளை பக்தியில் கொண்டு போகாது. அதில் இன்ட்ரெஸ்டோடு இருப்பாங்க சிலவங்க, அதுவும் கொண்டு போகாது. அதே மாதிரி ஆன்மீகத்துக்கு முன்னேற்றத்துக்கு இல்லாத வழிபாட்டு முறைகள், அதுக்கப்புறம் அதை கடைபிடிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் அப்படி வேணாம் ரிஜெக்ட் பண்ணிடுறது. சரிங்களா, எதையுமே கடைபிடிக்காமல் இருக்கிறது, ரெண்டுமே பக்திக்கு முன்னேற்றம் தராது அப்படின்றது நம்ம பார்க்குறோம். அது மாதிரி கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் இல்லாத மனப்பான்மை கொண்டவர்களோட நம்ம உறவு கொண்டுக்கிறது, சரிங்களா, தொடர்பில் இருக்கிறது, அதுவுமே பக்தி பாதையில் நம்மளை கொண்டு போக. அப்புறம் எல்லாத்துக்கும் பேராசைப்படுறது, பௌதிக விஷயங்களில் பேராசையோடு இருக்கிறது, இதெல்லாம் பக்தியில் நம்மளை பின்தங்க வச்சிடும், முன்னேற்றம் அடைய விடாது அப்படின்றத பார்த்தோம். அப்புறம் வைத்திய சாதனா பக்தி பற்றி முதல் 7 ஸ்லோகங்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுக்குது. அதுக்கப்புறம் 8வது ஸ்லோகத்தில் நம்ம வந்து ராகானுக பக்தியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். 9, 11ல் பிரேம பக்தி, பாவபக்தி, பிரேம பக்தி பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. ஸோ இதுவும் நம்ம அன்றைக்கி ஸ்ரத்தா, சாது சங்க, பஜனை கிரியா அதெல்லாமும் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பகவானுடைய எனர்ஜிஸ் என்ன அப்படின்றத பார்த்தோம். சரிங்களா. அதில் வந்து அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, ததாஸ்த சக்தி அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா. அந்தரங்க சக்தின்றது பகவானோட ஆன்மீகமான இயற்கையில் இயங்கிட்டு இருக்கிற விஷயங்கள்லாம் அந்தரங்க சக்தி. பௌதீக விஷயங்கள்லாம் இயங்கிட்டு இருக்கு இல்லையா, அதெல்லாம் பகவானோட பகிரங்க சக்தி. ததாஸ்த சக்தின்றது ஆத்மாக்கள், நம்ம கண்டிஷன்டு சொல். சரிங்களா. வெறும் ஆத்மாக்கள்னு சொல்கிறத விட கட்டுண்ட ஆத்மாக்கள் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா நம்ம கிட்ட ரெண்டுமே இருக்கும். ஒன்று வந்து பகவானோட அம்சத்தில் இருக்கிற ஆத்மா, இன்னொன்று வந்து இந்த பௌதிக அம்சத்தில் இருக்கிற இந்த சரீரம், 2 சரீரம், சூக்ஷ்ம சரீரம், ஸ்தூல சரீரம், இந்த ரெண்டும். ஸோ அந்த அளவில் ததாஸ்த சக்தின்றது ரெண்டும் கலந்துருக்கும். பகவானோட அந்தரங்க சக்தியும் பகிரங்க சக்தியும் கலந்துருக்கும். சரிங்களா. அதுதான் இதை பற்றி நம்ம பார்த்தோம். அப்புறம் 3 கிளேஷங்கள் என்னன்னு பார்த்தோம். அதி தெய்வ, அதிபூத, அதி ஆத்மா அப்படின்றது பார்த்தோம். அதி தெய்வ அப்படின்றது தேவர்கள்னால இயற்கையினால் வரக்கூடிய சிரமங்கள். அதிபூத்த கிளேஷன்றது மற்ற உயிரினங்கள்னால வரக்கூடிய சிரமங்கள். அதி ஆத்ம கிளேஷம் அப்படின்றது நம்ம மனதால் வரக்கூடிய கஷ்டம், உடலால் சரீரத்தால் வரக்கூடிய கஷ்டங்கள், இதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ எவ்வளோ இருக்குது பாருங்கள். நம்ம இந்த ஜட உலகத்தில் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறதா நினச்சிட்ருக்குறோம். ஆனால் இவ்வளோ சிரமங்களுக்கு நடுவில் தான் நம்ம ஹாப்பினஸ்ஸை தேடுறோம். சரிங்களா. ஸோ இதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் கண்டிஷன் சோலோட உண்மையான ப்ராப்ளம் என்ன அப்படின்றத பார்த்தோம். அது என்னன்னா, தனிப்பட்ட முறையில் நிறைய எதையாவது ஒன்று யோசிச்சுட்டு எனக்கு இது கிடைக்கல, அது கிடைக்கல, இது எனக்கு கஷ்டமாக இருக்குது, அது எனக்கு கஷ்டமாக இருக்குது நம்மளாம் சொல்லுவோம். ஆனால் நம்ம எல்லாருக்கும் இருக்கிற எல்லா ஆத்மாக்களுக்கும் இருக்கிற ஒரே ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, பிறப்பிறப்பு முதுமை நோயில் நம்ம சிக்குண்டு இருக்கிறது தான். சரிங்களா. ஸோ அதனால் நம்ம அந்த ஏதாவது ப்ராப்ளம்னு நம்ம உடனே என்ன பண்ணுவோம், அதை சரி பண்ண முயற்சி பண்ணுவோம். வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துருச்சு, பிரச்சனை வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவோம், பிரச்சனையோட வாழ மாட்டோம், அதை எப்படியாவது சரி பண்ணுவோம் இல்லைங்களா. அந்த வகையில் நம்மளுக்கு இந்த இறப்பு முதுமை நோய் அப்படின்றது சிரமமான ஒரு விஷயந்தான். அப்போ அதை நம்ம எப்படி சரி பண்ணுறது அப்படின்றத நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட் நம்மளுக்கு ப்ராப்ளம் இருக்குன்றதே தெரிஞ்சுக்கணும். இந்த ஜட உலகத்தில் நம்ம வாழறது எப்படி, மாயை எவ்வளோ ஸ்ட்ராங்னா, நமக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றத நம்ம தெரியாமல் நம்ம என்ன பண்ணுறோம், வாழ்ந்துட்டுருக்கோம் வாழ்க்கையை. சரிங்களா. ஸோ அது வந்து ரொம்ப ஒரு துரதிருஷ்டமான வாழ்க்கை. அதனால் நம்மளோட அந்த ப்ராப்ளம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். பிறப்பு இறப்பு முதுமை நோய் அதுதான் நம்மளோட உண்மையான ப்ராப்ளம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஏன்னா எல்லாம் என்னதுன்னு இருப்போம், கடைசியில் எதுவுமே நம்மளதா இருக்காது இல்லைங்களா. அது எல்லாம் நம்மளது இல்லாத விஷயத்துக்கெல்லாம் நம்ம ரொம்ப பிரயத்தனம் பண்ணுவோம், போராடி வாழ்க்கையை வாழ்வோம். வாழ்க்கையே ரொம்ப போராட்டமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லி வாழ்வோம். ஆனால் அதெல்லாம் உண்மையான ஒரு விஷயத்துக்காக பண்ணுறோம்னா இல்லை. அதில் 1% நம்ம பக்தியில் பண்ணால் கூட அதில் ஒரு மிகப்பெரிய அர்த்தம் இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், பொய்யான விஷயத்துக்கு இந்த டெசர்ட்லலாம் இந்த கானல் நீர்லாம் பார்ப்பாங்கல்ல, அங்கே தண்ணி இருக்குன்னு போனால் கிடைக்குமா, கிடைக்காது. அதே மாதிரி தான் இந்த ஜட உலகத்தில் போராடி சிரமப்பட்டு எல்லாம் நம்மளுதுன்னு நினச்சி வாழ்க்கை வாழ்வோம். ஆனால் அது எல்லாமே கானல் நீர் மாதிரி நம்மளோடது இல்லை அப்படின்ற மாதிரி அப்படியே அது இறப்புன்னும் போது நம்ம அதுலேருந்து விலகிடுறோம். ஆனால் அதுக்கு நம்ம நிறைய பிரயத்தனம் பண்ணுறோம் இந்த ஜட உலகத்தில் நம்மளை வந்து நிரூபிச்சுக்கிறதுக்கு, அந்த அதிகாரத்துக்கு. ஆனால் அதில் ஒரு கொஞ்சம் பக்தியில் நம்ம பிரயத்தனம் பண்ணியிருந்தோம்னா நம்ம எப்பயோ இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிள்லேருந்து வெளில வந்துடலாம். சரிங்களா. அதுதான் நம்ம வந்துட்டு தெரிஞ்சுக்கணும். ஆக்சுவலாக நிஜமான ப்ராப்ளம் என்னன்றது நம்மளுக்கு தெரியணும்.
அது பிறப்பிறப்பு முதுமை நோய் தான். அப்புறம் எளிமையான வாழ்க்கையும் உயர்ந்த சிந்தனையும்ன்றத ரொம்ப அழகா பிரபுபாதா நமக்கு குறிப்பிட்டிருந்தாங்க. எப்பயுமே நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப எளிமையா இருக்கணும். நம்மளுக்கு யாருக்காவது அமைதியும் சந்தோஷமும் வாழ்க்கையில வேணும் அப்படின்னா, இருக்கிறத வச்சு ஹேப்பியா இருக்கணும். ம். நம்மளோட சாப்பாடு, நம்மளோட ஸ்பௌஸு, அதுக்கப்புறம் நம்மளோட வெல்த். சரிங்களா? இதில ஹேப்பியா இருக்கணும். அதில எதுவும் நம்ம வந்து அதிகப்படியா இது இப்படி இருந்திருக்கலாமோ, அது அப்படி இருந்திருக்கலாமோ, வேண்டாம். சரிங்களா? எல்லா விஷயத்துலயும் எவ்வளோ வெல்த் இருக்கோ அதில பீஸ்ஃபுல்லா. என்ன உறவுகள் நம்ம கூட இருக்காங்களோ அதில பீஸ்ஃபுல்லா. நம்மளுக்கு என்ன அமைப்பு இருக்கோ அதில பீஸ்ஃபுல்லா இருக்கணும். சரிங்களா? அந்த மாரி எளிமையான வாழ்க்கையில நம்பள ஈடுபடுத்திக்கணும். அதுக்கு தான் எப்பயுமே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. நம்மளோட அதிகமா மெட்டீரியல் வாழ்க்கைய பொறுத்தவரைக்கும் நம்மள விட ரொம்ப பணக்காரவங்களா, இல்ல ரொம்ப உயர்ந்திருக்கிறவங்கள பார்க்கக்கூடாது. நம்மள விட இன்னும் தாழ்ந்திருக்கிறவங்கள பார்க்கணும். அதாவது ஒரு காலே இல்லாதவங்களுக்கு கால் இருந்தா போதும்னு நினைப்பாங்க. அப்புறம் கால் இருக்கிறவங்களுக்கு சப்பல் இருந்தா போதும்னு நினைப்பாங்க. அப்புறம் சப்பல் இருக்கிறவங்களுக்கு சைக்கிள் இருந்தா போதும்னு நினைப்பாங்க. அப்புறம் சைக்கிள் இருக்கிறவங்க ஸ்கூட்டர் இருந்தா போதும்னு நினைப்பாங்க. அப்புறம் கார் இருந்தா போதும்னு நினைப்பாங்க. அந்த காரே ரொம்ப காஸ்ட்லியா இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்புறம் தனக்குன்னு ஒரு ஏரோப்ளேன் வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. இப்படி ஆசை அதிகமாயிட்டே தான் போகும். ஆனா, அது வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் குடுக்குமான்னா குடுக்காது. அதனால நம்மள விட எப்பயுமே கீழ இருக்கிறவங்கள நம்ம வந்து பார்க்கணும். சரிங்களா? நம்ப இப்ப ஆரோக்கியமா சரீரம் இருக்கு, எல்லாமே இருக்கு. நம்மளோட அது கூட பிராப்தம் இல்லாம சிலவங்க சிரமப்படுறாங்க. அத பார்க்கும்போது நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு அமைதியா, சந்தோஷமா நம்மள நம்மள கொண்டு வந்துக்கணும். ஸோ அதனால எப்பயுமே அதேமாரி ஆன்மீகத்த பொறுத்தவரைக்கும் நம்மளோட மேல இருக்கிறவங்கள பார்க்கணும். மேல இருக்கிறவங்கன்னா, பக்தியில ரொம்ப உயர்ந்திருக்காங்களா? அவங்கள மாரி நம்ம நல்லா பக்தி பண்ணணும். நம்மளும் நம்மளோட லைஃப்ப நம்ப சரியா கொண்டு வந்துக்கணும். அந்த மாரி தான் நம்மளோட உணர்வ நம்ம கொண்டு போகணும். சரிங்களா? அப்பதான் நம்ம வாழ்க்கை அமைதியா, சந்தோஷமா இருக்கும். ஸோ அதனால எளிமையான வாழ்க்கை அத வந்து நம்ப இருக்கிறத அப்படியே அக்செப்ட் பண்றது. அதான். சரிங்களா? என்ன குடுத்துருக்காங்களோ பகவான், அத அப்படியே அக்செப்ட் பண்ணணும். நம்ம கர்மாவுக்கு ஏத்த மாரி குடுத்துருக்காங்க. அக்செப்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் உயர்ந்த சிந்தனை. சிந்தனை எப்படி இருக்கணும்? ரொம்ப உயர்ந்திருக்கணும். பொருள் வாழ்க்கையில இல்லாம, பொருளாதார ரீதியில இல்லாம, பகவான அடையணும். பகவானுக்கு பக்தி பண்ணணும். அதுதான் உயர்ந்த சிந்தனை. சரிங்களா? ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டான ஒரு லெசன், ஒரு விஷயம் நமக்கு வந்து ரூபகோஸ்வாமி குடுக்குறாங்க. அதுக்கு பிரபுபாதா வந்து ஒரு எளிமையான வாழ்க்கைன்னா என்ன இருக்கணும்? கொஞ்சம் நிலம், கொஞ்சம் அ ஒரு ஒரு மாடு, அப்புறம் வந்து ஒரு பசுமாடு, அப்புறம் வந்து ஒரு கோயில். சரிங்களா? ஒரு வீடு. இவ்வளவு இருந்தா போதும். ஒரு மனுஷன் வந்து நிம்மதியா நல்லபடியா வாழ முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே அதான். இல்லைங்களா? ஆ ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம்? நெறைய அனுபவிக்கணும், நெறைய சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு, அந்த அமைதிய கெடுத்துக்கிறோம். அதனால எளிமையான வாழ்க்கையும், உயர்ந்த சிந்தனையும் இத வந்து நம்ம மனசுல ஆழமா பதிய வச்சுக்கணும். சரிங்களா? எப்பயாவது நம்ம வாழ்க்கையில ஒரு அதிருப்தி ஏற்படுதுன்னா, வேண்டாம். இருக்கிறது நல்லா இருக்கு. அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும்? நம்மளோட கீழ உள்ளவங்கள பார்த்துட்டு நம்ப, பகவானே இந்த அளவுக்கு எனக்கு அனுகிரகம் பண்ணி அதுவும் நம்பலாம் ரொம்ப வந்து கிராட்டிட்யூடோட இருக்கணும். ஏன்னா நம்மளுக்கு சத்சங்க பகவான் குடுத்துட்டாங்க. பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளியில வரத்துக்கு. நம்ம ப்ராப்ளத்துலேருந்து வெளில வரதுக்கான சொல்யூஷனே பகவான் குடுத்துட்டாங்க. ஸோ அதனால நம்ம வந்து இந்த எளிமையான வாழ்க்கை உயர்ந்த சிந்தனை. அத நல்ல மனசுல நம்ப பதிய வச்சுக்கணும். சிந்தனை முழுக்க பகவான் மேல இருக்கணும். வாழ்க்கையில இருக்கிறத அமைதியா, சந்தோஷமா ஏத்துக்கிட்டு, சிந்தனை முழுக்க பகவான் மேல நம்ம வச்சுக்கிட்டோம்னாலே, நம்ம லைஃப் ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னைக்கு நம்ம வந்து மதம் அதுதான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? மனித வாழ்வானது இறை உணர்வை அடைவதற்காகவே அமைந்திருக்கிறது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்மலாம் இப்ப ஹியூமன் லைஃப்ல இருக்கோம். எதுக்கு இந்த லைஃப் பகவான் நம்மளுக்கு குடுத்துருக்காங்க அப்படின்னா, பகவான பத்தி தெரிஞ்சுக்கிட்டு, நம்ப யாருன்றத தெரிஞ்சுட்டு, பகவானுக்கு பக்தி பண்றதுக்காக தான். அதான் பர்ப்பஸ். சரிங்களா? அப்ப மனித வாழ்வானது இறை உணர்வை அடைவதற்காகவே அமைந்திருக்கிறது. இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இக்குறிக்கோளை நிறைவேற்றுவதற்காகவே மனிதனுக்கு உயர்ந்த அறிவு வழங்கப்பட்டுள்ளது. இதுக்காக தான் நம்மளுக்கு பகவான் நல்ல இன்டெலிஜென்ஸ குடுத்துருக்காங்க. சரிங்களா? பசு, பக்ஷிக்கு இன்டெலிஜென்ஸ் கிடையாது. நம்மளே சொல்லுவோம். மனுஷனுக்கு மட்டும் தான் 6 அறிவு. மத்ததுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மி தான். அப்படி நம்ம சொல்றோம்ல. அப்ப அந்த அதிகமான அறிவு எதுக்கு பகவான் குடுத்தாங்க நமக்கு? அப்படின்னா, பகவானை பத்தி தெரிஞ்சு பக்தி பண்ணி நம்ம பகவானை அடையறதுக்காக மட்டும் தான் அந்த அறிவ நமக்கு குடுத்தாங்க. ஆனா, அதையே என்ன பண்ணிர்றோம் நம்ப? தவறான முறையில இந்த ஜட உலகத்துல நான் இன்னும் எப்படி நல்லா இருக்கலாம்? அப்படின்றதுக்கு அந்த அறிவ பயன்படுத்துறோம். சரிங்களா? அதுதான் சிரமமாயிடுது. இப்ப நம்ம குழந்தைக்கு வந்துட்டு ஒரு ரூ. 100 குடுக்குறோம் காசு. அந்த குழந்தை என்ன பண்ணணும் அத?
அழகாக அதை வந்துட்டு நல்ல விஷயத்தில் அது கொண்டு வரணும். அதே அதை வந்து தேவையில்லாத விஷயத்தில் செலவு பண்ணுச்சுன்னா அதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? ரொம்ப அது நல்ல விஷயம் இல்லை இல்லையா? அதே மாதிரி தான் பகவான் நமக்கு அறிவு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம என்ன பண்ணணும்? பக்தி மார்க்கத்தில் கொண்டு வரதுக்காக யூஸ் பண்ணணும். ஆனால் அதை நம்ம என்ன பண்ணுறோம்? தவறான வழியில் இந்த ஜட உலகத்தில் எப்படி அதை நம்ம இன்னும் வாழ்க்கை நல்லா வாழறது அப்படின்னு சொல்லி அதுக்கு தேவையான விஷயங்களை நம்மளை அந்த அறிவை யூஸ் பண்ணும்போது நம்ம மிஸ்யூஸ் பண்ணுறோன்னு அர்த்தம். அது நம்மளுக்கு சிரமத்தை தான் கொடுக்கும். குழந்தை தப்பான வழியில் பணத்தை செலவு பண்ணுச்சுன்னா என்ன ஆகும்? அதுக்கு அது சிரமமாக தான் முடியும் இல்லைங்களா? அது மாதிரி தான் நம்புவர்கள் வேத இலக்கியங்களில் காணப்படும் அறிவுரைகளை பின்பற்ற வேண்டும் உயர்ந்த அதிகாரிகளிடமிருந்து. அப்போ சரி, அறிவு நமக்கு பகவான் கொடுத்துருக்காங்க, மனித பிறவி கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா உயர்ந்த அதிகாரி, ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், ஆன்மீக குரு, அவங்க கிட்டேருந்து நம்ம என்ன பண்ணணும்? நம்பிக்கையோட வேத இலக்கியங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும், அறிவு வளர்த்துக்கணும். எப்படி வேத இலக்கியங்கள்னா பகவத்கீதை, பாகவதம், சரிங்களா? நம்ம படிக்கிறோம் இல்லையா? இதெல்லாம் தான். ஸோ அது யார்கிட்டேருந்து? பானஃபைட் பரம்பராவில் வர குருமார்கள்ட்டேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், ஆச்சாரியர்கள்ட்டேருந்து. நம்மளாம் கரெக்டாக பண்ணுறோம், சரிங்களா? நம்மளாம் ஹாப்பியாக இருக்கணும் இதில். அனைத்து தொழிற்சார் கடமைகளும் தர்மங்களும் நிச்சயமாக பரம முக்திக்காகவே அமைந்தவை. அவை ஒருபோதும் பௌதிக ஆதாயத்திற்காக செயல்படக்கூடாது. நம்ம என்னெல்லாம் செயல்கள் செய்கிறோமோ, தர்மம், தர்ம அர்த்த காம மோட்சம்னு படிக்கிறோம் இல்லையா? அதில் அந்த தர்மம் அப்படின்றது தான் இந்த செயல். அந்த செயல் எல்லாமே முக்திக்கு தேவையான செயல்களாக இருக்கணும். நம்ம சாப்பிட்றது, நம்ம பேசுறது, நம்ம வந்துட்டு எந்த செயல் செய்கிறோமோ அதெல்லாம், சரிங்களா? முக்திக்கு ஏற்ற வகையில் அது அமையணும். அதை வந்து என்ன பண்ணிடக்கூடாது? பௌதிக விஷயத்துக்காக நம்ம அதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத பார்க்குறோம். மேலும் பரமமான கடமையாற்றுதலிலிருந்து ஈடுபட்டிருப்பவர்கள் பௌதிக ஆதாயத்தை ஒருபோதும் புலனின்பத்தை வளர்ப்பதற்காக பயன்படுத்தக்கூடாது. அதுதான், சரிங்களா? ஸோ நம்மளோட கடமைகள், நம்மளோட செயல்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா பகவானுக்கு பக்தி பண்ணுற மார்க்கத்தில் இருக்கணுமே தவிர ஜட சிந்தனையோட இந்த ஜட புலனின்பங்களை திருப்தி பண்ணுற முறையில் இருக்கக்கூடாது அப்படின்றத நம்ம லெசனாக எடுத்துக்கிறோம். மனிதனின் உயர் அறிவானது அடிப்படை தர்மத்தை புரிந்து கொள்ள பயிற்றுவிக்கப்பட வேண்டும். எப்படி பயிற்சி பண்ணிக்கலாம்? நமக்கு பகவான் இப்போ நல்ல 6 அறிவு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம என்ன பண்ணணும்? உயர்ந்த தர்மம் அதை நம்ம செய்யறதுக்கு பயன்படுத்திக்கணும். அதுக்கு பயிற்சி பண்ணணும், ப்ராக்டிஸ். எப்படி? பானஃபைடு குரு கிட்டேருந்து, சரிங்களா? பரம்பரையிலேருந்து வர குரு மகாராஜ்கிட்ட நம்ம தெரிஞ்சுக்கணும். மதமில்லாத மனித சமுதாயம் விலங்கு சமுதாயத்தை விட சிறந்ததல்ல. இப்போ விலங்குகளுக்கெல்லாம் ஏதாவது இது மதம் இருக்கா? இல்லை. பசு பட்சிக்கெல்லாம் ஏதாவது இருக்கா? இல்லை. அது ஏதாவது சாமி கும்பிடுமா, கோயிலுக்கு போகுமா? இல்லை. ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணுமா? இல்லை. அது பாட்டுக்கு சாப்பிடும், அது பாட்டுக்கும் தூங்கும், அது பாட்டுக்கு நிவர்த்தி பண்ணும், அது பாட்டுக்கு தன்னை பாதுகாப்பாக வச்சுக்கும். அதுக்கு வேற ஏதாவது தெரியுமானா? தெரியாது. ஏன்னா அதுக்கு அவ்வளவுதான் ஞானம். ஆனால் நம்ம அது மாதிரி பண்ணலாமா ஹியூமன் லைஃப்பில் அப்படின்னா? கூடாது. அப்படி பண்ணுறோம் மனித பிறவியில். அந்த மாதிரி ஆன்மீக முன்னேற்றம் இல்லாத நம்ம வாழ்க்கை வாழ்ந்தோம் அப்படின்னா அது வந்து விலங்கு வாழ்க்கைக்கு விட சிறந்தது கிடையாது அப்படின்றத இங்கே நம்ம பார்க்குறோம். அப்போ நம்மளோட வாழ்க்கை எதுக்காகனா நம்மளை இந்த பௌதீக விஷயத்துலேருந்து விடுதலை செஞ்சுக்கிறதுக்காக தான், பகவானை பக்தி பண்ணி அடையிறதுக்காக மட்டும்தான் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அப்போ பொருள்சார் முன்னேற்றத்தை நோக்கமாக கொண்ட மதம் எனப்படும் ஒரு அமைப்பை உருவாக்குகிறது. ஆனால் அது உண்மையான தர்மத்தின் நோக்கத்திலிருந்து வெகு தொலைவில் உள்ளது. மதம் என்பது கடவுளின் சட்டங்களை புரிந்து கொள்வது ஆகும் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அப்போ மதம்னாலே என்ன அப்படின்னா, ரிலிஜன் அப்படின்னா என்ன? நம்ம தர்மம் என்ன அப்படின்னா பகவானை பக்தி பண்ணி பகவானை அடையிறதுக்காக தான், இந்த ஜட உலகத்திலேருந்து நம்மளை விடுதலை பண்ணிக்கிறதுக்காக தானே தவிர இந்த ஜட உலக விஷயங்கள்லேயே நம்மளை ஈடுபடுத்திக்கிட்டு அதிலே சிரமப்படுறதுக்கு கிடையாது அப்படின்றத பார்க்குறோம். அப்போ நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணணும்? சாஸ்திரத்தை நல்லபடியாக லேர்ன் பண்ணணும், அறிவை நல்லபடியாக வளர்த்துக்கணும் த்ரூ பானஃபைட் பரம்பரா, பகவத்கீதை பாகவதம்லாம் வாசிச்சு, சரிங்களா? இதில் எதுவும் டவுட்ஸ் இருக்கா? இல்லை வேறு ஏதாவது சொல்லணுமா? புஷ்பம் மாதாஜிக்கு எதுவும் சொல்லணுமா? பாயிண்ட்ஸ் நான் எதுவும் விட்டுருந்தா? அது பகவத்கீதையை பற்றி சொல்லிட்டு இருக்கேன் மாதாஜி. தர்ம அந்த ஸ்லோகத்துக்கு பொருள் சொல்லிட்டு அது அது சொல்லலாமா? ஸ்ரீமத் பாகவதம் 1.2.9 சூத கோஸ்வாமி என்ன சொல்றாருன்னா, முறையான மானிட தர்மத்தை விளக்குறாரு. தர்மஸ்ய கியபவர்க்கஸ்ய நாத்தோர்த்த யோக கல்பதே
नार्थस्य धर्मैकान्तस्य காமோ லாபாய ஹி சமிருதக. அதாவது நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் இருக்கு இல்லையா, வர்ணாசிர தர்மம் வச்சிருக்கோம். அந்த தர்மம் அனைத்தும் நிச்சயமாக எதுக்காக பகவான் கொடுத்திருக்காருன்னா, இறுதியான முக்தியை அடைவதற்கானது. அவை ஒருபோதும் பௌதீக லாபங்களுக்காக செய்யப்படக்கூடாது. மேலும் உன்னதமான விதிக்கப்பட்ட கடமையில் தர்மத்தில் ஈடுபட்டிருப்பவன் புலனின்பத்தை அதிகரிப்பதற்காக பௌதீக லாபத்தை ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது. ஹரே கிருஷ்ணன். வெரி ஹரே வெல். கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. சாஸ்திர விதிகளுக்கு ஏற்ப விதிக்கப்பட்ட கடமைகளை நிறைவேற்றுவதே மனித நாகரிகத்தின் முதல் படியாகும். ஹரி போல். ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப சாஸ்திரத்துல நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்களோ, பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்காங்களோ அதன்படி நம்மளோட நாகரிகத்தை அமைச்சுக்கணும். அதுதான் நம்மளோட முதல் படி ஆன்மீகத்துல. ஹரி போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, அடுத்தது போலாமா பிரஜல்பா? அந்த இது தலைப்புக்கு போலாமா? ஹரே கிருஷ்ணா. வேற யாருக்கும் எதுவும் சொல்லணுமா? ஓகே, அடுத்ததுல என்ன பிரஜல்பா? பிரஜல்பான்றது பேச்சு, சரிங்களா? தேவையற்ற பேச்சு, சாரி, வெறும் பேச்சு மட்டும் கிடையாது, தேவையற்ற பேச்சு அப்படின்றதான் பிரஜல்பா. அப்படின்னா என்ன? பகவான் சம்பந்தம் இல்லாத பேசுற அத்தனை பேச்சும் பிரஜல்பா. சரிங்களா? அதுதான் நம்ம பார்க்கறது. அதுக்கு வந்து ரூப கோஸ்வாமி ரொம்ப நல்ல ஒரு உதாரணம் கொடுத்துருக்காங்க. எனக்கு இந்த உதாரணம் ரொம்ப பிடிக்கும், அப்படியே மனசுல அப்படியே பதிஞ்சிருக்கும். சரிங்களா? என்னன்னா, இந்த ஃப்ராக் என்ன பண்ணும் அப்படின்னா, மழை காலம்லாம் வந்துச்சுன்னா ரொம்ப அழகாக அப்படியே கத்த ஆரம்பிச்சிடும். எனக்கு தான் கத்த தெரியும் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணும், அது பாட்டும் கத்திக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அது என்ன பண்ணாமல் இருக்கலாம்? கத்தாமல் இருக்கலாம்ல? செய்யாது. நல்லா நல்ல சத்தம் போட்டுட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, தூரத்தில் பாம்பு இருக்கும், அதுக்கு அது சத்தம் போடுறது கேட்கும். அப்போ அந்த பாம்பு என்ன பண்ணும், ஆஹா நமக்கு இங்கே தான் ஃபுட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணிடும், வந்து இந்த ஃப்ராகை வந்து முழுங்கிட்டு போயிடும். இல்லைங்களா? இது இந்த ஃப்ராகுக்கு தேவையா அப்படின்னா இல்லை. அது பாட்டுக்கு என்ன பண்ணலாம், சத்தம் போடாமல் கம்முன்னு இருந்திருக்கலாம். தேவையில்லாமல் சத்தம் போட்டு தூரக்க இருந்த பாம்பை அழகாக இன்வைட் பண்ணி அது வாழ்க்கையை அதுவே கெடுத்துக்குச்சு இல்லையா? அதே மாதிரி தான் நம்மளோட பேச்சு, பௌதிகமான பேச்சு. அது வந்து என்னென்னா, தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசும்போது நம்மளுக்கு என்ன ஆகும்னா, கர்ம பலன் அப்படியே கட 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 கடன்னு ஏறிக்கிட்டே போகும். சரிங்களா? நம்ம நினைப்போம், யாரோ ஒருத்தவங்களை பற்றி நம்ம பேசுகிறோம், அவங்களுக்கு தெரிய போதா? இல்லையே, நம்ம பாட்டுக்கு பேசுவோம் அப்படின்ட்டு யாருக்கிட்டையாவது உட்காந்து நம்ம ஃபோன்லேயோ இல்லைனா வேறு நேர்லேயோ என்ன பண்ணுவோம், பேசுவோம். உலக நடப்பை பேசுகிறேன்னு சொல்லி பேசுறது, இல்லைனா வந்துட்டு ரிலேட்டிவ்ஸில் ஏதாவது பண்ணதை பற்றி பேசுறது, இல்லைனா டிவியில் வர சீரியலை பற்றி பேசுறது, இப்படி டாக் ஷோ வேறு இப்போ நிறைய போயிட்டுருக்கு இல்லையா? அது மாதிரி ஏதாவது பேசும்போது என்ன ஆயிடுது அப்படின்னா, அந்த கரும பலன் வந்து கிடு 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 கிடுன்னு நம்மளுக்கு அப்படியே கிரெடிட் ஆகிட்டே வரும். சரிங்களா? அது என்ன பண்ணிடும், நம்மளை சிரமத்தில் கொண்டு போய் விட்டுரும். நம்ம அன்றைக்கே பார்த்தோம்ல ஒரு ஸ்டோரி, மண்டே அன்னைக்கு ஒரு கிங் வந்துட்டு இது அவங்க நல்ல எண்ணத்தில் தான் அவங்க வந்து எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணும், அன்னதானம் பண்ணணும்னு நினச்சாங்க. ஆனால் அதில் பாய்சன் வந்துடுது, அதை சாப்பிட்டு கொஞ்சம் பேர் இறந்து போயிடுறாங்க. அதை வந்து அந்த ஒரு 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 அம்மா என்ன பண்ணாங்க, அந்த கிங் வந்துட்டு இந்த மாதிரி சாப்பாடை போட்டு கொஞ்சம் பேர் சாகடிச்சாங்களே, அவங்கள பற்றி கேட்குறீங்களான்னு சொன்னாங்கல்ல. அப்போ அவங்களுக்கு அந்த பாபம் வந்துச்சுன்னு நம்ம பார்த்தோமா? ஸோ அது மாதிரி தான் நம்ம தேவையில்லாத பேசும்போது என்ன ஆகிடும் அப்படின்னா, முக்கியமாக இந்த பாலிடிக்ஸ் கூட அப்படிதான். யாரோ ஒருத்தவங்க அதர்மம் பண்ணியிருப்பாங்க, ஆனால் நம்ம அவங்கள பற்றி பேசும்போது என்ன ஆகுது, அந்த பாபத்தில் நம்மளும் பங்கெடுக்கிற மாதிரி ஆகிடும். சரிங்களா? ஸோ அதனால தான் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, பேசக்கூடாது தேவையில்லாத பேச்சு. நம்ம நம்ம பேசுறதுனால என்ன ஆகுதுன்னு நம்மளுக்கு தெரியல, உணரல. அது என்ன ஆகும்னா, ஒன்று தேவையில்லாத பேசும்போது நம்மளுக்கு அது பாப பலனை கொடுத்துக்கிட்டே வரும். சரிங்களா? அதனால் நம்ம சிரமப்படுறதுக்கு ரொம்ப அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால் எவ்வளவு பேசணுமோ அவ்வளோதான் பேசணும். அதுக்கப்புறம் எல்லாமே பகவானுக்கு நாம ரூப குணநிலைகளை நம்ம பேசுகிற மாதிரியான வேதத்தை பற்றி, பகவத்கீதை ஸ்லோகத்தை பற்றி, சரிங்களா? பகவானை குளோரிஃபை பண்ணுறது, டிவோட்டிஸை குளோரிஃபை பண்ணுறது, அந்த மாதிரி பேச்சு தான் நம்ம பேசணும். இல்லையா, இன்னும் அழகாக சாண்டிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம் மகான் நாமம். சரிங்களா? நம்ம வந்துட்டு தேவையில்லாமல் பேசக்கூடாது அப்படின்னா 16 ரவுண்ட்ஸ் என்ன 64 ரவுண்ட்ஸ் சாண்டிங் கூட பண்ணலாம். ஆனால் தேவையில்லாத பேச்சு பேசக்கூடாது. சரிங்களா? பேசாமல் இருக்கணும் அப்படின்னா, அமைதியாக இருக்கணும்னா முடியாது. கையில் சாண்டிங் பேக் எடுத்துடணும். எடுத்துட்டு அப்போ நம்ம பேச மாட்டோம். 16 ரவுண்ட்ஸ் முடிச்சிட்டோன்னா என்ன பண்ணுவோம், திருப்பி பேச ஆரம்பிச்சிட்டோம். வேண்டாம், வைக்கவே வேண்டாம். 64 ரவுண்ட்ஸ் கூட பண்ணலாம். இல்லையா, 108 ஜபம் கூட பண்ணலாம். ஆனால் தேவையில்லாத பேச்சு பேசவே கூடாது. சரிங்களா? பேசினோன்னா என்ன ஆகிடும், நம்மளுக்கு சிரமம் ஆகிடும், கர்ம பலன் அதிகமாகிடும். கிருஷ்ண உணர்வு இயக்கத்தை பற்றி பேச வேண்டும்.
பகவானை பற்றி, பகவானை குளோரிஃபை பண்ணி பகவான் டிவோட்டிஸை பற்றி நம்ம பேசணும். அர்த்தமற்ற செயல்களை செய்வதிலும் ஆர்வம் காட்டுகிறார்கள். இந்த வழியில் மக்கள் தங்கள் விலைமதிப்பற்ற நேரத்தையும் சக்தியும் வீணடிக்கிறார்கள். எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் பாருங்க. நம்ம ஏதாவது தேவையில்லாத விஷயம் பேசுறது செய்யறதுன்னு நேரம் அப்படின்றது ஒரு தடவை போச்சுன்னா திருப்பி கிடைக்காது இல்லையா? அப்படிப்பட்ட நேரத்தை நம்ம என்ன பண்ணிடுறோம், ரொம்ப நம்ம இப்போ நம்ம கொஞ்சம் காசு வச்சிருக்கோம்னா நம்ம தேவையில்லாமல் செலவு பண்ணுவோமா? நம்ம பண்ண மாட்டோம். ரொம்ப கேர்ஃபுல்லாக செலவு பண்ணுவோம் அதை. இல்லை இல்லை, நம்மளுக்கு வந்து அது வந்து முக்கியம் அப்படின்னு. அதை விட அதை விட அதை விட பல மடங்கு முக்கியம் என்னன்னா நம்மளோட நேரம். ஒரு தடவை ஒரு நேரம் நம்மளுக்கு கடந்து போச்சு அப்படின்னா திருப்பி அது வராது. அப்படிப்பட்ட நேரத்தை நம்ம என்ன பண்ணிடவே கூடாது, தவறான இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடுத்திடவே கூடாது. அதனால என்ன ஆயிடுது, நம்ம சக்தியும் வீணாகுது. பகவானோட எனர்ஜி தானே எல்லாமே இல்லையா? எல்லாத்துலேயும் பகவான் தான் இருக்காங்க, பகவானோட எனர்ஜி. அந்த எனர்ஜியை நம்ம என்ன பண்ணக்கூடாது, தவறான வழியில் பயன்படுத்தக்கூடாது. இப்போ நம்ம ஒரு நெருப்பு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு தீக்குச்சி இருக்கு, அதில் நெருப்பு வருது, அதை வச்சு விளக்கேற்றலாம், நல்லது. அதை வச்சு ஒரு வீட்டை எரிக்கலாமா? கூடாது இல்லையா? சக்தி ஒன்று தான். அதே மாதிரி தான் அந்த பகவானோட சக்தி, அந்த பேசும் திறனாக இருக்கட்டும், செயல் திறனாக இருக்கட்டும், அந்த சக்தியை நம்ம வந்து வீணடிக்கவே கூடாது. பக்திக்காக தான் அதை நம்ம கொண்டு வரணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த பொருள் உலகத்துக்கு நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அந்த அந்த சக்தியை நம்ம பயன்படுத்திக்கணும். பிற அற்பமான செயல்கள் பிரஜல்பம் என்ற பிரிவில் அடங்கும். அப்படின்ற அற்பமான செயல்கள் அது ஜட விஷயங்கள்லாம் சரிங்களா? தேவையில்லாது நம்ம உண்ண உணவு, உடுக்க உட, இருக்க இடம், அதுக்கு தேவையானது நம்ம செய்யணும், நம்ம கடமையை செய்யணும், அதெல்லாம் கரெக்டு. ஆனால் அதை தாண்டி தேவையில்லாத விஷயங்களை நம்ம என்ன பண்ணிக்கவே கூடாது, ஈடுபடுத்திக்கவே கூடாது சரிங்களா? கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் உள்ள புத்திசாலிகள் இது போன்ற செயல்களில் ஒருபோதும் பங்கேற்க கூடாது. யாரெல்லாம் பகவானுக்கு பக்தி பண்ணுறோமோ நம்மளாம் என்ன பண்ணணும், நல்ல பகவானை குளோரிஃபை பண்ணணும், டிவோட்டிஸை குளோரிஃபை பண்ணணும், சாண்டிங் பண்ணணும், சேவா பண்ணணும், ஹாப்பியாக இருக்கணும் சரிங்களா? இந்த மாதிரி அற்பமான பொருள் விஷயங்களை நம்மளை ஈடுபடுத்திக்கவே கூடாது. ஜனசங்கம் என்பது கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் இல்லாதவர்களுடன் பழகுவதை குறிக்கிறது. ஜனசங்கம், இந்த பௌதிக மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து பகவான் மேலே ஆர்வம் இல்லாதவங்க, அவங்ககிட்டேருந்து விலகி இருக்கணும். அத்தகைய தொடர்பு ஒருவர் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். ஏன் கண்டிப்பாக அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இல்லைன்னா ஒரு ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் அவங்களோட பேசினா நம்மளுக்கே டவுட் வந்துடும், நம்ம கிருஷ்ணா கான்ஷியஸில் அது சரிதானா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிடும் சரிங்களா? அது தப்பு. அதனால தான் என்ன பண்ணிடணும் அப்படின்னா, பெட்டர் அவாய்ட் பண்ணிடணும். யார் வந்து ஜனசங்கங்களில் ஈடுபடலாம், அவங்களோட கலந்து பேசலாம் அப்படின்னா, குருமார்கள் ஆச்சாரியர்கள்லாம் பண்ணலாம். ஏன்னா அவங்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அவங்கள ஜனசங்கத்தில் உள்ளவங்கள பக்தி மார்க்கத்துக்கு அவங்களால கொண்டு வர முடியும். நம்மலாம் இப்போ தான் பேபி ஸ்டெப் எடுத்து வச்சுட்ருக்கோம். நம்ம போய் ஜனசங்கத்தில் போயிட்டு அவங்களோட கொஞ்சம் நேரம் பழகணும், ஒரு கல்யாணத்துக்கு போகணும், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு ஒரு ½ டே ஸ்பெண்ட் பண்ணோனாலே போதும், முடிஞ்சது. நம்மளாம் கிருஷ்ணா கான்ஷியஸில் இருக்குன்றதே மறந்துடும். அந்த அளவுக்கு மாயை நம்மளை ஆழ்த்திடும். அதனால தான் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். ஸ்ரீல நரோத்தமதாஸ் தாக்கூர் கிருஷ்ண உணர்வில் உள்ள பக்தர்கள் பக்த சனேவாச சங்கத்தில் மட்டுமே வாழுமாறு நமக்கு அறிவுறுத்தியுள்ளார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் சரிங்களா? அதனால் நம்மளுக்குலாம் என்ன, யாரோட நம்ம அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா டிவோட்டிஸ் கூட தான் சரிங்களா? நல்ல பியூர் டிவோட்டிஸ், பகவானோட நாமரூப குணலீலைகளை எப்பயும் பேசி பகவானுக்கு பக்தி பண்ணுற விஷயத்தில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களோட நம்ம என்ன பண்ணணும், நம்ம டைமை நல்லபடியாக ஸ்பெண்ட் பண்ணணும். நமது இஷ்கான் இயக்கம் வழங்கும் இந்த ஆன்மீக சங்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ஹரி போல், ஹரே கிருஷ்ணா சரிங்களா? இப்போ நிறைய இடத்துல பரவி நல்லபடியாக எல்லாருக்கும் கிருஷ்ண பக்தியை நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது இன்னும் நல்ல நல்ல மென்மேலும் உயரணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான மக்கள் தங்களுக்குள் உறங்கி கிடக்கும் கிருஷ்ண உணர்வை தட்டி எழுப்பதற்காக இந்த சங்கத்தில் இணைந்து வருகின்றனர். ஏற்கனவே கிருஷ்ண உணர்வுன்றது நம்ம எல்லாருடைய இதயத்திலும் இருக்கு. ஆனால் அதை அடியோட மறந்துட்டு என்ன பண்ணிடுறோம், இந்த பௌதீக விஷயத்துல ஜனசங்கத்தில் ஈடுபட்டு வாழ்க்கையை வீணடிச்சிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ இஷ்கானில் என்ன பண்ணுறோம், நம்ம எல்லாருக்கும் பிரச்சாரம் பண்ணுறோம். எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற இந்த கிருஷ்ண உணர்வை நம்ம எல்லாரும் தட்டி எழுப்புறோம். நமக்குள்ளார இருக்கிறதை ஃபஸ்ட் நம்ம தட்டி எழுப்பணும் சரிங்களா? ஸோ அந்த வகையில் இப்போ நம்ம கண்ட்ரியில் மட்டும்தான் இல்லை, உலகம் ஃபுல்லாக சரிங்களா, எத்தனை வந்து வெளிநாட்டு மக்கள்லாம் அழகாக ஹரே கிருஷ்ணா ஜபம் சொல்லி கோபி ட்ரெஸ் போட்டுட்டு திலக் வச்சுக்கிட்டு அழகாக கிருஷ்ணா அக்செப்ட் பண்ணிக்கிட்டு சரிங்களா, நம்பிக்கையோட பக்தி பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் நல்லபடியாக இப்போ வளர்ந்து இருக்கு அப்படின்றத பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப ஹரே நம்ம கிருஷ்ணா வந்து மாதாஜி. பிரஜல்பா சொல்லுங்க மாதாஜி. வேற ஒண்ணு இல்லை மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஆ, மாதாஜி. நம்ம குரு மகராஜ் ஜெயபதாக குரு மகராஜ் இந்த பக்தி விருட்சாவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு மாதாஜி. பக்தி விருட்சா
இப்போ நம்ம இஸ்கான் மேங்களூர் இஸ்கான்லயே பக்தி விருட்சா வந்து நம்ம வந்து ஆரம்பிச்சிருக்கோம். எவ்ரி சாட்டர்டே நம்ம நடத்திட்டு இருக்கோம் மாதாஜி. சாட்டர்டேயோ எனி டே அது ஒரு 11 குரூப்பா 12 குரூப்பா பிரிச்சு நடந்துட்டு இருக்கு மாதாஜி. இது வந்து இந்த கிருஷ்ண மறந்து விடாம இருக்கணும். ஆல்ரெடி வந்து லெவல் 1 அட்டன் பண்ணிட்டு பண்ணாம இருக்காங்க மாதாஜி நிறைய பேரு. அவங்களை எல்லாம் வரவழைச்சு அந்தந்த ஏரியாவில் இருக்கிறவங்கள ஒன்னா சேர்த்து இந்த பக்தி விருட்சா குரூப் வந்து கொண்டு போகணும்னு சொல்லியிருக்காரு மாதாஜி. ரொம்ப அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு நம்ம குரு மகராஜ். ஓகேயா? ஆகையினால நம்ம இந்த இது மாதிரி சத்சங்கம் எதுக்காகன்னா நிறைய நம்ம இஸ்கான் இயக்கத்துல சத்சங்கத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் ஏன் கொடுக்குறாங்கன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ண உணர்வை வந்து நம்ம மறக்காம எப்பவுமே இந்த விழிப்போடு வைத்திருக்கிறதுக்கு இந்த பக்தி இயக்கத்துல சேர்ந்து நம்ம ஆன்மீகத்துல வந்து முன்னேறதுக்கு தான் இதை வச்சிருக்காங்க. பக்தி வச்சால நிறைய பேர் வரமாட்டேங்குது. ஆமா, எல்லாரும் வரணும். ஆமா, இப்போ யாரெல்லாம் நம்ம இன்னும் யாரெல்லாம் இன்னும் இதுக்கும் நமக்கு போன் பண்ணிட்டு தான் இருக்கோம் மாதாஜி. ஆனாலும் லெவல் 2 முடிச்சவங்க கூட இன்னும் வராம இருக்காங்க. வரல. ஆமா, ஆமா. எல்லாருமே அவசியம் பக்தி விருக்ஷால இந்த செஷன்ல இருக்கிறவங்க கூட யாராவது இன்னும் பக்தி விருக்ஷால ஜாயின் பண்ணல அப்படின்னா அவசியம் வந்துட்டு நந்தினி மாதாஜி கிட்ட சொல்லுங்க. சரிங்களா? உங்களோட ஊரு, உங்களோட பின்கோடு, உங்களோட பேர் நந்தினி மாதாஜி கிட்ட சொல்லுங்க. அவசியம் பக்தி விருக்ஷால இருக்கணும் எல்லாருமே. சரிங்களா? அப்பதான் நம்மளும் பக்தியில இருக்க முடியும், மற்றவங்களையும் பக்தியில கொண்டு வர முடியும். ஹரிபோல் புஷ்ப மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. இப்ப அடுத்தது வந்து அத்தியாகார. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்வோடு. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க பிரபுஜி. சொல்லுங்க பிரபு. பிரபுஜி சொல்லுங்க. இல்ல அவங்க ஹரே கிருஷ்ணா தான் சொல்லியிருக்காங்க. ஓகே மாதாஜி. ஹரே அத்தியாகார. அத்தியாகார அப்படின்றது என்ன அப்படின்னா அதிகமான அளவு. சரிங்களா? அது நம்ம என்னன்றதை படிக்கலாம். ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூரா தனது அனுவிருத்தி வியாக்கியானத்தில், அதாவது இப்போ பக்தி உபதேசாமிர்தம் நம்ம படிக்கிறோமா, இதுக்கு வந்து கமெண்ட்ரி வந்து இவங்களும் கொடுத்தாங்க. யாரு? பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூரா. அவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பிரபுபாத்தா இருக்காங்களா, அவங்களோட குரு. சரிங்களா? அவங்க வந்து அழகா பொருளுரை வந்து இதுக்கு எழுதியிருக்காங்க. அதுக்கு வந்து அனுவிருத்தின்னு பேரு. சரிங்களா? அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத இங்கே நம்ம பார்க்குறோம். பிரபுபாதா அதை எடுத்து கொடுத்துருக்காங்க நமக்கு. மன ஊகவாதிகள் அல்லது வரட்டு தத்துவங்களின் அறிவை பெறுவதற்கான அதிக முயற்சியானது அத்தியாகார. அதாவது என்னென்னா நிறைய இந்த மன வியூகம் சொல்லுவாங்க இல்லையா, வரட்டு தத்துவங்கள் இதெல்லாம் வந்துட்டு அதிலலாம் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? அதுதான் அது தேவைக்கு அதிகமாக சேகரித்தல். இதை வந்து சொல்கிறாங்க இங்கே அத்தியாகாரக்கு எக்ஸாம்பிளாக. ஸ்ரீமத் பாகவத்தின் படி கிருஷ்ண உணர்வு இல்லாத வரட்டு தத்துவத்தை பற்றி நூல்களில் தொகுதிகளை எழுத தத்துவவாதிகள் மேற்கொள்ளும் முயற்சி முற்றிலும் பயனற்றது அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அது பாகத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த வரட்டு தத்துவங்கள் வந்து தேவையில்லாதது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. கிருஷ்ண உணர்வில் இருந்தாலே போதும். சரிங்களா? இந்த தேவையில்லாத இந்த ஃபிலாசபி நிறைய நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, நம்மளை சுற்றி கொள்கைகள் நிறைய என்னென்னமோ கொள்கைகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ் தான். நம்மளுக்கு என்னென்னா பகவானோட பக்தன் நான். அந்த அளவு சைத்தன்ய மகாபிரபுவோட ஃபிலாசபி என்னென்னா ஜீவர ஸ்வரூபகை நித்தியர கிருஷ்ணதாஸ் அப்படின்றது. சரிங்களா? சாரி, அச்சிந்த பேத அபேத தத்துவம். சரிங்களா? அச்சிந்த பேத அபேத தத்துவம் அப்படின்னா என்னென்னா பகவான் நம்மளும் ஒன்று, ஆனால் வேறு. குவாலிட்டி வைஸ் ஒன்று, குவான்டிட்டி வைஸ் வேறு. சரிங்களா? இதை தான் நமக்கு வந்து அழகாக சைத்தன்ய மகாபிரபு நமக்கு கொடுத்த ஃபிலாசபி. அதை நம்ம லிசன் பண்ணி அதை நம்ம ஃபாலோ பண்ணால் போதும். சரிங்களா? இதை தாண்டி வேறு எந்த கொள்கையும் நம்ம வந்துட்டு யோசிக்க வேண்டாம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஆனால் நம்மளை சுற்றி நிறைய அந்த மாதிரிலாம் இருக்குது. அதில் நம்ம சம்மந்தம் இல்லாமல் இருந்தால் போதும். பொருளாதார வளர்ச்சி குறித்து நூல் தொகுதிகளை எழுதும் கர்மிகளின் பணியும் அத்தியாகாரம் என்ற வகைக்கு அடங்கும் அப்படின்றத பார்க்குறோம். சிலவங்களாம் பார்த்திங்கன்னா நிறைய இந்த பொருள் வாழ்க்கைக்காக சில நூல்கள்லாம் எழுதுவாங்க, புக்ஸ்லாம் எழுதுவாங்க இல்லைங்களா? இப்போ பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் எப்படி நம்ம நல்லா நம்மளை கொண்டு வந்துக்கலாம் அப்படின்னு புக்ஸ் எழுதுவாங்க. சிலவங்க அதே மாதிரி வேறு ஏதாவது பிஸ்னஸில் எப்படி நல்ல ஒரு என்டர்பிரினர் ஆகலாம் அப்படின்றதுக்கு புக் எழுதுவாங்க. அது மாதிரி ஏதாவது ஒரு புக்ஸ் வந்துட்டு எழுதுவாங்க. அதெல்லாம் எதுக்காக அப்படின்னா இந்த பொருள் வாழ்க்கையில் இன்னும் நல்லா நம்ம எப்படி நம்மளை செல்வந்தர் ஆக்கலாம், இல்லைன்னா எப்படி நம்ம முன்னேற்றம் அடையலாம், அதுக்கானது. அதுவும் வந்து அத்தியாகார
நம்மளுக்கு அறிவு அதுக்காக கொடுத்தாங்க பகவான். பொருள் வாழ்க்கையில நீ இன்னும் எப்படி நல்லா சிறப்பா இருக்கலாம், அதை யோசிச்சு அதுக்கு தேவையானதெல்லாம் பண்ணு, அதுக்காக கொடுத்தாங்க இல்ல. பக்தி பண்ணி பகவானை அடையணுன்றதுக்காக தான். அவ பொருள் வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கான நூல்கள்லாம் தொகுத்து எழுதுறது இதெல்லாமும் அத்தியாகாரில் வரும். அதே மாதிரி வேதங்கள்லாம் படிச்சுட்டு அதுலேயும் கிருஷ்ண பக்தி இல்லாத கொள்கைகளை வந்து பரப்புறாங்க இல்லைங்களா, அதுவுமே வந்து அத்தியாகாரத்தில் வந்துடும். சரிங்களா. அது போலவே கிருஷ்ண உணர்வில் நாட்டம் இல்லாதவர்களும் அறிவியல் அறிவு மற்றும் அல்லது பணம் ஆதாயம் போன்ற வடிவங்களில் மேலும் மேலும் பௌதிக பொருட்களை சேகரிப்பதில் மட்டுமே ஆர்வம் கொண்டுள்ளவர்களும் அத்தியாகாரத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் அடங்குவர். அத்தியாகாரம்னா அதிகப்படியா, சரிங்களா, அது வந்து பொருள் ஈட்டுறதுல இருக்கலாம், இல்லைன்னா புது புது கண்டுபிடிப்புகள் இருக்கலாம். சரிங்களா. இப்போ நிறைய சயின்டிஸ்ட்லாம் ஏதோ கண்டுபிடிக்கிறாங்க இல்லைங்களா, அதுக்கெல்லாம் அவங்க அறிவை பயன்படுத்துகிறாங்க. அளவுக்கு அதிகமான விஷயங்கள்ல அவங்க அறிவை பயன்படுத்துகிறாங்க. அது மாதிரி வேதத்தில் பக்தி மார்க்கம் இல்லாத வேற வேற விஷயங்கள் எதுலையாவது இப்போ வந்துட்டு இந்தந்த யாகம் இந்தந்த இது தானம் பண்ணால் உயர்ந்த லோகத்துக்கெல்லாம் போகலாம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுறதும். சரிங்களா. ஸோ அந்த மாதிரி இந்த அளவுக்கு அதிகமான விஷயங்கள் அப்படின்றது தான் அத்தியாகாரம் அப்படின்றத நம்ம பார்க்கறது. அத்தகைய அறிவற்றவர்கள் அடுத்த பிரிவில் தங்களின் நிலை என்னவாக இருக்கும் என்பதை கூட அறிந்திருப்பதில்லை. இப்போ நம்மளே நிறைய பார்க்குறோம். நிறைய பேர் நிறைய பணம் சம்பாதிக்கணும், இல்லைன்னா புதுசாக ஏதாவது கண்டுபிடிக்கணும், நல்ல பேர் புகழோடு இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் அடுத்த பிறவியில் அவங்க என்ன ஆவாங்க அப்படின்னு அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருக்குமா? கிடையாது. பிறப்பிறப்பு இருக்கானே அவங்க கேட்பாங்க நம்மக்கிட்ட. சரிங்களா. அந்த மாதிரி நாலேஜ் சாஸ்திர கல்வி இல்லாமல் இருப்பாங்க. இந்த விஷயத்தை விளக்கும் பல சம்பவங்கள் உள்ளன. ஒரு முறை ஒரு மகா கருமி அழகான ஒரு ஸ்டோரி. சரிங்களா. நம்ம இன்னைக்கு ஸ்டோரி நம்ம இதுலயே பார்த்துலாம் கிளாஸ்லயே. என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு பெரிய செல்வந்தன் இருக்காங்க. சரிங்களா. அவங்க வந்து அவங்களோட மகன் பேர பிள்ளைங்க அவங்களோடலாம் அவங்க அப்படியே அழகாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. நல்ல செல்வந்தன், நல்ல பணக்கார வீடெல்லாம் கட்டி அழகாக பங்களாலாம் கட்டி அதில் மகன்கள் பேர பிள்ளைகள் எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க வந்து இறந்துடுறாங்க. சரிங்களா. இறந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா அதே தெருவில் ஒரு செருப்பு தைக்கிறவங்களோட வீட்டில் அவங்க பிறக்கிறாங்க. சரிங்களா. அங்கே பிறந்து அந்த செருப்பு தைப்ப அந்த செப்பல்லாம் செய்கிறாங்க இல்லையா, அவங்க வீட்டில் வளர்ந்துட்டு வராங்க. அப்போ அவங்களுக்கு தன்னோட முந்தைய பிறவியில் அதுதான் தன்னோட வீடுன்றது அவங்களுக்கு ஞாபகம் வருது. சரிங்களா. சரின்ட்டு என்ன பண்ணுறாங்க, ஆசையாக தன்னோட மகன்களையும் பேரப்பிள்ளையும் பார்க்கறதுக்காக இப்போ அடுத்த பிறவி அந்த வீட்டுக்குள்ளார அவங்க போகிறாங்க. போனவொடனே என்ன ஆகுது அப்படின்னா அவங்களோட அந்த முந்தைய பிறவியில் இருந்த மகன்கள் அப்புறம் பேர பிள்ளைங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களை வந்து அடித்து வெளியில் துரத்துறாங்க. ஒரு சப்பல் தைக்கிற நீ எப்படி எங்கள் வீட்டுக்குள்ளார வரலாம் உரிமையோட அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, செருப்பால் அடித்து அவங்கள வெளில அனுப்பிச்சிடுறாங்க. அவ்வளவுதான். சரிங்களா. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த வீட்டுக்கு அவங்க எஜமானனாக இருந்தாங்க. ஆனால் ஒரு அடுத்த பிறவியில் ஒரு காவலராக இருந்து அந்த வீட்டுக்குள்ளார போகிறாங்க. அப்போ என்ன ஆகுது, அவங்கள அவமானப்படுத்தி வெளியில் துரத்திடுறாங்கன்றதை பார்க்குறோம். இவ்வளவு தான் இந்த ஜட உலக வாழ்க்கை அப்படின்றது. சரிங்களா. ரொம்ப ஒரு லெசன் கொடுக்குற ஒரு ஸ்டோரி இதுவும். கர்மிகளும் ஞானிகளும் கிருஷ்ண உணர்வு ஆர்வம் கொள்ளாதவரை அவர்கள் தங்கள் வாழ்க்கையை பயனற்ற செலவில் வீணடித்து கொண்டே இருப்பார்கள். யாரெல்லாம் ரொம்ப இந்த ஜட உலக விஷயங்கள் நல்லா செழிப்பாக இருக்கணும்னு வாழ்க்கையை வாழ்கிறாங்களோ, ஆன்மீகத்தில் பக்தி மார்க்கத்தை கையில் எடுக்காமல் இருக்காங்களோ, அவங்களாம் என்ன பண்ணுறாங்க, தன்னோட வாழ்க்கையை வீணடிக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா. இன்னைக்கான இந்த இதில் வந்துட்டு லெசனில் நம்ம தெரிஞ்சுக்கிறது ஒன்று வந்து தேவையில்லாத பேச்சு, ஃப்ராகு. அதை நம்ம எப்பயும் ஞாபகம் வச்சுக்கணும். ஃப்ராக் இல்லை, அது பண்ண விஷயத்த நம்ம பண்ணக்கூடாது. சரிங்களா. அதை ஞாபகம் வச்சு என்ன பண்ணணும், நம்ம கிருஷ்ண உணர்வில் நம்மளை ஈடுபடுத்திக்கணுன்றதை பார்க்குறோம் பேச்சு. அதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயம், ஒரு பெரிய செல்வந்தன் நல்ல சிறப்பாக வாழ்ந்திருக்காங்க பேர பிள்ளைங்க பிள்ளையோட. அதே செல்வந்தன் அடுத்த பிரிவில் அதே வீட்டுக்குள்ளார போகும்போது என்ன ஆகுது, அடையாளம் தெரியாமல் வெளியில் அவங்களே அதே பிள்ளைங்களே என்ன பண்ணுறாங்க, அவங்கள வெளியில் அனுப்புகிறாங்கன்றதை பார்க்குறோம். இவ்வளவு தான். இப்போல்லாம் அடுத்த ஜென்மெல்லாம் வேணாம், அதே ஜென்மத்திலே வெளில போகிறோம். சரிங்களா. அதனால் என்ன வேணும் நமக்கு அதில் நம்ம கொண்டு வந்துட்டா போதும். அதுதான் லெசன், அதுதான் நமக்கு. இப்போ வந்து மாதாஜிக்கு எதுவும் சொல்லணுமா, டிவோட்டிஸ்க்கு யாருக்கு எதுவும் சொல்லணுமா, இது அத்தியாகாரை பொறுத்த வரைக்கும்? புஷ்ப மாதாஜிக்கு, பாக்கியலட்சுமி மாதாஜிக்கு யாருக்கும் பாயிண்ட் ஷேர் பண்ணுமா? கதை தான் சொல்லணும், சொல்லிட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதுல வேற எதுவும் லெசன் இருக்கா மாதாஜி? அதான் வேணும். அவ்வளவுதானா. ஹரே கிருஷ்ணா. ஓகே.
அதனால அதாவது என்னன்னா இப்ப நம்ம எல்லாம் வந்து கிருஷ்ண உணர்வுக்கு வந்துட்டோம். நம்முடைய காலத்தை வீணாக்க மாட்டோம் நிச்சயமா. கண்டிப்பா. ஏன்னா நமக்கு வந்து கிருஷ்ண உணர்வில் மேலோங்கணும், பகவான் கிட்ட போகணுங்கிற ஆர்வம் நிறைய இருக்கு. அதனால நம்ம பயனற்ற செயல்கள்ல இனிமே நம்முடைய வாழ்வை ஆ, வீணாக்க மாட்டோம் அப்படிங்கிற உறுதியை எடுத்துக்கிடுவோம் இதுல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கண்டிப்பா. நம்ம இனிமே தேவையில்லாத பேச்சு கிடையாது, தேவையில்லாத செயல்கள் கிடையாது. எல்லாம் பக்தி மார்க்கம். மாதாஜி ஹரி போல். மாதாஜி பிரேமா. சொல்லுங்க. இந்த ஜென்மத்திலே அடிச்சு துரத்துறாங்க. இன்னும் அவங்க இதாகல. அடிச்சு துரத்தும் போது என்ன ஆகும் மாதாஜி? இந்த ஜென்மத்திலே வீட்டை விட்டு வெளியே போன்னு அடிச்சு துரத்துறாங்களே, அதனால என்ன கிடைக்குது? யாருக்கு? யாருக்கு? யாரு அடி வாங்குறாங்களோ, யாரு அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு. அடிக்கிறவங்களுக்கு பாவம் அதிகமா சேரும். அடி வாங்குறவங்களுக்கு கண்டிப்பா ரியலைசேஷன் வரும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே மாதாஜி, கிருஷ்ணா மாதாஜி. இது பகவான் கொடுத்த ஹரே கருணை. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி ஒரு பட்டிமன்ற பேச்சு மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க பாக்கில். சொல்லுங்க. சொல்லுங்க, அவசியம் சொல்லுங்க. பட்டிமன்ற பேச்சு நடந்துகிட்டு இருக்கு. ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த பக்கமா ஒரு 2 வயதானவங்க பெண்கள் போய்கிட்டு இருக்காங்க. அப்ப அவரு அவ்வளவு அழகா பேசுறாரு. முதியோர்கள், நம்ம பெற்றோர்கள் அப்படி பாதுகாக்கணும், நம்ம முன்னோர்கள் அப்படி நமக்கு தாத்தா பாட்டி அப்படி பாதுகாக்கணும், அவ்வளவு அன்போட இவங்களை நடத்தணும் அப்படின்னு அளந்து விடுறாரு ஒரு வாட்டுக்கு பட்டிமன்ற பேச்சுல. அதுல அந்த 2 லேடிஸ்ல ஒரு அம்மா சொல்லுது, இப்படி இருக்கணும் பிள்ளைனா, இப்படி பையன் பிறக்கணும் அப்படிங்குது. கூட அந்த அம்மா சொல்லுது, அதுவே அந்த பேசுறதே என் பையன் தான் அப்படிங்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. பாத்தீங்களா? ஹரே அதுதான். கிருஷ்ண மாதாஜி. அவ்வளவுதான் உலகம். பாக்கியலட்சுமி மாதாஜி. இது ஹரே. பட்டிமன்ற பேச்சு மாதாஜி, பட்டிமன்றம். ஆமா, அதுதான். புஷ்ப மாதாஜி சொல்லுங்க. அதான் பௌதிக உலகம் மாதாஜி. அதான் பௌதிக இது உலகத்தோட வந்து தான். ஆமா. அவ்வளவுதான். நம்ம ஆனா பகவான் கிட்ட மனசு செலுத்தினா இதெல்லாம் ஒண்ணும் தெரியாது மாதாஜி. நம்ம பார்ப்போம். ஆமா. இப்ப நமக்கெல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேனே. இப்போ எங்கேயாவது ஒரு இப்போ ஒரு வெயிட் பண்ற இடமா இருக்கு. இப்ப நம்ம பஸ்ஸுக்காக வெயிட் பண்றோம். இல்லன்னா ஹாஸ்பிட்டல் போறோம். அதுல ஒரு கியூக்காக வெயிட் பண்றோம். அப்புறம் வந்துட்டு இது பேங்க்குக்கு போறோம். அங்க ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்றோம். நம்ம முன்னெல்லாம் ரொம்ப என்னடா இது வெயிட் பண்ணுமா? எவ்வளோ நேரம் ஆகும்? எவ்வளோ நேரம் ஆகும்? அப்படின்னு. இப்பலாம் அப்படி இல்ல. போனோனே ஒரு சாண்டிங் பேக் எடுத்து வச்சோமா, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்த சொல்லிட்டே இருக்கோமா, அதுக்குள்ள நம்மள கூப்பிட்டுருவாங்க பேங்க்ல. வாங்க உங்க டர்ன் வந்துருச்சுன்னு. அதுக்குள்ளேயே வந்துருச்சு, ஏதோ வந்துட்டோம் அப்படின்ட்டு போவோம். அவ்வளவுதான். இப்பல்லாம் என்னன்னா நமக்கு வந்து கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல பகவான் நாமரூப குணலீலைகள்ல ஈடுபட ஈடுபட என்ன ஆகுது அப்படின்னா, வெளியில இருக்கிற கஷ்டங்கள் கூட நம்மளுக்கு கஷ்டமா தெரியறதில்ல. சிரமங்கள் கூட நம்மளுக்கு தெரியறதில்ல. அத வந்து நம்ம வந்துட்டு நல்லபடியா ஹேண்டில் பண்ண நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ரஷ்யாவுல வந்துட்டு ஒரு டிவோட்டீஸ் வந்து ஜெயிலுக்குள்ளார போட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா, அவங்கலாம் என்ன பண்ணாங்கன்னா, சாண்டிங் பீட்ஸ் கூட குடுக்கல. அப்ப அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, பிரெட்ட வந்துட்டு தண்ணீல நனைச்சு உருட்டை உருட்டையா மணியா செஞ்சு, அந்த அதுல காய வச்சு அந்த மணிய வச்சு அவங்கலாம் சாண்டிங் பண்ணாங்களாம். அதான் டிவோட்டீஸ். அது மாதாஜி மாதாஜி இப்போ நம்ம ஒரு இடத்துல போயிட்டு நம்ம வெயிட் பண்றோம். எங்கேயாவது வெயிட் பண்றோம். அந்த நேரம் நம்ம வந்து சாண்டிங் பண்ணிட்டே இருக்கிறோம். அது பாதியிலே முடியும் போதே கூப்பிட்டாங்கன்னா அப்புறம் என்ன பண்றது? நம்ம ஃபுல்லா முடிக்கலையே மாதாஜி. இல்ல, அப்படி இல்ல. அவங்களுக்கெல்லாம் அது தெரியாதுல்ல. நம்ம முடிக்கணும் அ, இல்ல. அதோட நம்ம நிறுத்திக்கலாம். நிறுத்திட்டு பகவான்ட்ட சொல்லிட்டு, அதுக்கப்புறம் ம். மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே ஓகே மாதாஜி. முத இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அதை கவுண்ட் பண்ணாதீங்க. அது பாதியில விட்டதை. பகவானோட ஏன் நாம. மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. அப்படிதானே மாதாஜி? ஆமா மாதாஜி. அது நம்ம பாதியில விட்டது வேண்டாம். பாதியிலயோ இல்ல முடிக்கிற சமயத்துல கூட சிலவங்க கூப்பிடுவாங்க சில சமயத்துல. அத அப்படியே விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, போய் அந்த வேலைய நம்ம முடிச்சுட்டு வந்து மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஆனா பகவான் நாமத்த சொன்னது என்னைக்கும் விரயமாகாது. சரிங்களா? பகவான் நம்மள அது எல்லாத்தையுமே கவுண்ட்ல எடுத்துப்பாங்க. ஆனா நம்ப ஓகே மறுபடியும் மாதாஜி. ஹரே ஓகே மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜி சொல்லுங்க. பிரபு பாதுகாக்க யாருக்கோ கூட ரஷ்யால ஏதோ ஏற்படுதுன்னு நினைக்கிறேன். அவங்க அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த நேரத்துல கூட இவர் ஏதோ செய்யணும் தான் நிச்சயமா ஞாபகம். ம். தெரியல பிரபுஜி. அது தெரியல. ஆனா இது நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஹரே கிருஷ்ணா. அதெல்லாம் முன்னாடி, இப்ப இல்ல. இப்ப எல்லாரும் சுமூகமா இருக்கோம். ஹரி போல். அடுத்தது என்னதான் நியமாகரகம் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? நியமாகரக, நியமாகரக அப்படின்னு 2 இருக்கு. ஒண்ணு என்ன, இந்த தேவர்கள் வழிபாடெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸோட ரொம்ப சிறப்பா செய்வாங்க. சரிங்களா? ஆனா
நாம் இதை வந்து அன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணோம் போன கிளாஸ்லேயே. நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி பக்தியில் இருப்பாங்க, பக்தின்னு சொல்ல முடியாது, வழிபாட்டில் இருப்பாங்க. ஆனால் வந்து எந்த ஒரு ரியலைசேஷனும் இருக்காது. சரிங்களா? அதுவும் வந்துட்டு உயர்ந்தது கிடையாது. அது மாதிரி எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் நான் ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படின்றதும் உயர்ந்தது கிடையாது. சரிங்களா? ரெண்டுமே வந்தது கிடையாது. நம்ம லாஸ்ட் டைம் டிஸ்கஸ் பண்ணோம். நம்மலாம் முன்னாடிலாம் கோயிலுக்கு போவோம், போனவொடனே ஒரு அர்ச்சனை தட்டை கொடுப்போம், அர்ச்சனை பண்ணுவாங்க, வாங்குவோம், 3 தடவை சுற்றி வருவோம், உழுந்து கும்பிடுவோம், வெளில வருவோம், அவ்வளோதான். அதில் ஏதாவது ரியலைசேஷன் நம்மளுக்கு வந்துச்சா அப்படின்னா இல்லை. ஆனால் நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருப்போம். அதே மாதிரி ஒரு பிள்ளையார் சதுர்த்திக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வோம். அதே மாதிரி எந்தாவது ஒரு பூஜை, கணபதி ஹோமம் பண்ணுமா, கரெக்டாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி நம்ம வந்துட்டு ஒரு ஐயர் வச்சு நம்ம பண்ணுவோம். ஆனால் அதில் ஏதாவது ரியலைசேஷன்ஸ் இருக்கா அப்படின்னா அதில் எதுவும் நம்மளுக்கு ஆன்மீகத்தில் முன்னேற்றம், ஒரு புரிதல் அது இருக்காது. ஆனால் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணுவோம். அதே மாதிரி இன்னும் சில வகையில் எப்படி இருப்பாங்கன்னா எதுவுமே ஃபாலோவே பண்ண மாட்டாங்க, எதுலேயுமே நம்பிக்கை இல்லாமல் இருப்பாங்க. சரிங்களா? ஆக இந்த ரெண்டுமே வந்து உயர்ந்தது கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதே நம்ம அன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணோம். இப்போ நம்ம இஷ்கானில் காலையில் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா மங்கள ஆரத்தி பார்ப்போம், துளசி ஆரத்தி பார்ப்போம், நரசிம்ம ஆரத்தி பார்ப்போம், சாண்டிங் பண்ணுவோம், பாகவதம் கேட்போம், பிரசாதம் சாப்பிடுவோம், பஜன் பண்ணுவோம், கீர்த்தன் பண்ணுவோம். 4 மணி நேரம் ஆகும். அதில் நம்மளுக்கு அவ்வளோ ரியலைசேஷன்ஸ் கிடைக்கும் இல்லைங்களா? அதனால் ஹரே கிருஷ்ண மாதாஜி. நியம ஆக்ரகம்னா நம்ம சாஸ்திரங்களை விதிகளை வந்து ஒழுங்குமுறைகளை எல்லாம் ஃபாலோ பண்ணலாம், புறக்கணிக்கூடாது. எப்போ நம்ம ஆன்மீக வளர்ச்சிக்காக இல்லையா? ஆனா பௌதிக பலனுக்காக வந்து எனக்கு இந்த பலன் கிடைக்கணும், இந்த சாஸ்திரத்தை பின்பற்றினா அப்படின்ட்டு அதுக்காக வந்து ஏற்றுக்கொள்ளுங்கிற அவசியம் ஏற்றுக்கணும் இல்ல. அதான் பலன் கருதி ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது இல்லையா மாதாஜி? சாஸ்திரங்களை மதிக்கணும், பின்பற்றணும். ஆனா கட்டாயம் இதை பின்பற்றினாதான் எனக்கு இந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு நினைக்க தேவையில்லை இல்லையா மாதாஜி? அதான ஆதரவு இல்லையா மாதாஜி? செய்யாம பக்தி மார்க்கமா செய்யணும். கரெக்டா மாதாஜி? ஆமா மாதாஜி. அதே மாதிரி நியம அக்ரகம்னா வந்து நான் சாஸ்திர விதிகளையே பின்பற்ற மாட்டேன் அப்படின்ட்டு அது ஒதுக்கவும் கூடாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கரெக்ட். நீங்க கரெக்ட். எப்பயும் ஹரிபோல். நான் கரெக்டா சொன்னேன்னா? ஹரே கிருஷ்ணா. இல்ல மாதாஜி, இல்ல மாதாஜி, கேட்டு நான் புரிஞ்சுக்கிட்டது சொல்றேன். இல்ல, நானும் புரிஞ்சுக்கிட்டது உங்ககிட்ட கேட்கிறேன், சரியா இருக்கா அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. கண்டிப்பா மாதாஜி, கண்டிப்பா. அதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வெறும் ரிலேஷன் இல்லாம கொண்டு போறதுன்றது உயர்ந்தது கிடையாது. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வேணான்றதும் உயர்ந்தது கிடையாது. பக்தி மார்க்கத்தில் இருக்கிறதும் உயர்ந்தது அப்படின்றத நம்ம இங்க எடுத்துக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. ஸோ நியமக்ரஹா அப்படின்றத நம்ம இங்க பார்த்தது. சரிங்களா? பொருளாதார முன்னேற்றத்துக்காக நம்ம எந்த சாஸ்திரத்தையும் ஃபாலோ பண்ணுறத விட பக்தி மார்க்கத்துக்காக நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்படின்னு யாருடன் தொடர்பு கொள்ளக்கூடாது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதாவது ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஜானகிராமன் பிரபுஜி என்ன சொன்னார் மாதாஜி? சரியா எனக்கு கேட்கல மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி சொன்னாரு, புரிஞ்சதை சொல்லுவாங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அவர் என்ன சொன்னார் மாதாஜி? கிளாஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இன்னும் 2 ஸ்லைட் இருக்கு, முடிச்சிடலாமா? கண்டிப்பா நம்ம கேட்கலாம் அவங்க கிட்ட. ஹரே கிருஷ்ணா. பேராசை யாருடன் தொடர்பு கொள்ளக்கூடாது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். அது என்ன அப்படின்னா பேராசை, அதுவும் ஜட உலக விஷயங்கள்ல பேராசையோடு இருக்கிறவங்களோட நம்ம தொடர்பு கொள்ளக்கூடாது. லௌல்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? மர்ம யோகத்தை முழுமைப்படுத்துவதன் மூலம் மனதை விரிவுபடுத்திக் கொள்ளுதல், பிரம்மனின் இருப்போடு ஒன்றிணைத்தல், தன்னிச்சையான பௌதிக செழிப்பை அடைதல் ஆகிய விருப்பங்கள். அதான் 3 விஷயம் நம்ம இங்கே பார்க்குறோம். என்ன அப்படின்னா, ஒன்று வந்து ஜட உலக விஷயங்களில் பேராசையோடு ஈடுபட்டு நிறைய பொருள் அதெல்லாம் சேர்த்து வைக்கிறது. சரிங்களா? அது ஒன்று. இன்னொன்று வந்து பகவானோட நம்ம ஐக்கியமாயிடணும் அப்படின்ற விஷயத்தில் ஈடுபடுறது. இன்னொன்று வந்து அஷ்டாங்க யோகத்தின் முறையை பயன்படுத்தி அதில் வர அந்த சித்திகளை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. சரிங்களா? இது எல்லாமே வந்துட்டு உயர்ந்தது கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதில் கர்மீஸ், ஞானிஸ், யோகிஸ் அப்படின்னு 3 இருக்குது. கர்மீஸ் அப்படின்றவங்க நிறைய நல்ல நல்ல பயஸ் ஆக்டிவிட்டீஸ்லாம் செஞ்சு சொர்க்கத்தை அடையிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஞானிஸ்ன்றவங்க ஞானத்தை விருத்தி பண்ணி பிரம்மஜோதியில் ஐக்கியமாகி பகவானோட இணையணும் அப்படின்னு விருப்பப்படுவாங்க, ஒன்றிணையணும்னு. அதுக்கப்புறம் இவங்க யோகிஸ் வந்து அஷ்டாங்க யோகத்தை ஃபாலோ பண்ணி அதில் இந்த மிஸ்டிக் பவர், அஷ்ட சித்திகள் கிடைக்கும் அவங்களுக்குலாம்.
சரிங்களா? வெயிட் கம்மியாக்கிக்கிறது, வெயிட் அதிகமாக்கிக்கிறது, காற்றுல பறக்கிறது, தண்ணி மேலே நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களால செய்ய முடியும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்திப்பாங்க. அந்த சித்திகள் வரும் அஷ்டாங்க யோகத்தப்ப. அதை வந்து பயன்படுத்திப்பாங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்துட்டு கூடாது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். வைஷ்ணவர்களை பக்தர்களை அவதூறு செய்யும் மாயாவாதிகளுடன் தொடர்பை ஒருவர் தவிர்க்க வேண்டும் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? நானும் பகவானும் ஒன்று அப்படின்ற ஒரு நிலையில் இருப்பாங்க. அதில் அவங்களோட நம்ம ரொம்ப இணையக்கூடாது. பௌதிக இன்பங்கள் நாட்டம் கொண்ட அந்த புத்தி கர்மி அவங்ககிட்ட நம்ம இணையக்கூடாது. சரிங்களா? நிறையா செல்வம் சேர்க்கணும், இந்த ஜட உலகத்தையே நான் எனதுன்ற ஆதிக்கத்தில் ஆளணும்னு நினைப்பாங்களே அவங்களோட இருக்கக்கூடாது. உருவமற்ற பரம்பொருளுடன் இரண்டரை கலந்து முக்தி அடைய விரும்பும் முக்திவாதிகள், சரிங்களா, லிபரேஷன் அதை விருப்பப்படுறவங்களோடையும் நம்ம ரொம்ப தொடர்பு வச்சுக்கூடாது. மற்றும் யோக பயிற்சியின் மூலம் சித்தி நிலையை அடைய விரும்பும் அஷ்ட சித்திகள், சரிங்களா, அவங்கக்கிட்டே நம்ம ரொம்ப அசோசியேட் ஆகக்கூடாது. சரிங்களா? இதெல்லாம் வந்து அத்தியாகார அப்படின்ற நம்ம பார்க்குறோம். இத்தகைய நபர்களோட நம்ம தொடர்பு கொள்ளக்கூடாது. கர்மிஸ், யோகிஸ், ஞானிஸ், சரிங்களா, பக்தர்களோட தான் இணையணும். அதுதான் இயற்கை விதி. ஈஷாவாஷ்யம் இதம் ஏன் மாதாஜி அவங்க எல்லாம் வந்து சுயநலவாதி, செல்ஃபிஷ் இல்லை மாதாஜி. கர்மிகள் வந்து பௌதிக நன்மைக்காக வந்து இது பண்றாங்க. யோகிகள் வந்து சித்தி அடைஞ்சு நம்ம வந்து அது சாதிக்கணும், இது சாதிக்கணும். ஞானிகள் வந்து பிரம்மத்தோடு ஒன்றணும்னு நினைக்கிறாங்க. ஆனா பக்தர்கள் வந்து பகவானுக்கு சேவை செய்யணும், தொண்டு செய்யணும் தான் பகவானுடையது. மற்றபடி செல்பிஷா ஏதோ கேட்கறது இல்லை பகவான் கிட்ட, எனக்கு அது வேணும் இது வேணும் கேட்க மாட்டாங்க. பக்தி தொண்டு பகவானுக்கு செஞ்சு பகவானை நம்ம எங்க இருந்து வந்தோமோ அங்கே போகணும் அப்படிங்கிறதுதான் அவங்களுக்கு. இல்லையா மாதாஜி? சரி போல் மாதாஜி. பக்தி பண்ண பகவான திருப்தி பண்ணணும்னு நினைப்பாங்க, ஆனா இவங்கள தன்னை திருப்தி பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. கரெக்டா மாதாஜி? அதான் புலன் திருப்திக்காக அவங்க பகவானை வந்து திருப்தி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. சரி, அதனால நம்மள திருப்தி பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி உள்ளவங்கள நம்ம இணையக்கூடாது. பகவானை திருப்தி பண்ணணும்னு நினைக்கிற பக்தர்கள் கிட்டதான் நம்ம எப்பயும் நினைச்சிருக்கணும். ஹரி போல் புஷ்பா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இயற்கை விதிகள் அதுதான் நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? ஸோ நம்ம என்னெல்லாம் பார்த்துருக்கணும் அதோட நம்ம ரியலைஸ் பண்ணணும். சும்மா ஏதோ படிக்கிறோன்னு இல்லை, இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் வாழ்க்கையில். மதம் பார்த்தோம், சரிங்களா? மதம்ன்றது நம்மளுக்கு அறிவு பகவான் கொடுத்துருக்காங்க, பக்தி பண்ணி அவங்கள அடையிறதுக்காக தான், வேறு எதுக்கும் கிடையாது. சரிங்களா? அதுக்கப்புறம் பிரஜல்பா எதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்றத பார்த்தோம். அத்தியாகாரா அதிகப்படியான விஷயங்களை நம்ம சேகரிக்கக்கூடாது வாழ்க்கையில். பக்தியில் சேகரிக்கலாம், இந்த பொருள் விஷயத்தில் சேகரிக்கக்கூடாது. நியமாகிரகா அப்படின்றதுல கிருஷ்ண பக்தி இல்லாத ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அதையும் ரொம்ப ஃபாலோ பண்ணக்கூடாது. எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் வேண்டாம் அப்படின்னும் தள்ளிடக்கூடாது. அதுக்கப்புறம் யாருடன் தொடர்பு கொள்ளக்கூடாது அப்படின்றதையும் பார்த்தோம். பகவானை ப்ளீஸ் பண்ணுறவங்களோட தொடர்போடு இருக்கணும், தன்னை சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்களோட நம்ம தொடர்பில் இருக்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம படித்தோம். சரிங்களா? இப்போ இயற்கை விதிகள் இது மட்டும் பார்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு இன்னும் 2 ஸ்லைடு தான் பார்த்துடலாம். ஹரே கிருஷ்ணா. இயற்கை விதிகளில் வந்து இது வந்து ஈஷாவாஷ்யம் இதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யாம் ஜகத் தேன தெக்தேன புஞ்சிதா. ஈசாவாஸ்யம் இதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யாம் ஜகத் தேனே தியக்தேன புஞ்சிதா மா கிருத கஸ்ய ஸ்வித்தனம். ஹரி போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புக்க பார்த்து அத என்ன சொல்லியிருக்காங்கன்னா அதுல வாசிக்க மாட்டேங்குது பொருள் அவசியம். இப்பிரபஞ்சத்தில் உள்ள அசையும் அசையாத பொருட்கள் அனைத்தும் இறைவனுடைய கட்டுப்பாட்டிற்கு உட்பட்டது, அவருக்கு சொந்தமானது. எனவே ஒருவன் தன் தேவைக்கு அவசியமான பொருட்களை தனக்கென ஒதுக்கப்பட்டுள்ள பங்கை மட்டுமே ஏற்றுக்கொண்டு மற்றவை பிறருடையவை என்பதை அறிந்து அவற்றை பெற முயலக்கூடாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரிபோல். ஸோ இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நமக்குன்னு என்ன கோட்டா இருக்கோ அதை தான் நம்ம எடுத்துக்கணும். எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடாது. இதுக்கு ஒரு ஸ்டோரி பார்த்தோம் நம்ம போன செஷனில். ஒரு மூட்டை அரிசி வச்சா குருவி என்ன பண்ணும்? அதுக்கு வேணுங்கிறத மட்டும் எடுத்துகிட்டு போவோம். ஆனால் மனுஷன் என்ன பண்ணுவான்? யாரை பற்றி யோசிக்க மாட்டான். நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், அவ்வளோதான் தெரியும் இல்லையா? அந்த மூட்டை அரிசி எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
அடுத்தவங்களுக்கு தேவைப்படுமே, மற்ற ஜீவராசிகள்லாம் வாழணுமே, எதுவும் யோசனை வராது இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம எப்படி இருக்கணும்? நமக்குன்னு என்ன விதிச்சிருக்கோ, நம்ம பேர்ல சொல்லுவாங்க இல்லையா? அந்த காலத்துல பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, ஒரு ஒரு அரிசிலையும் அவங்கவுங்க பேர் இருக்குமா, அவங்க தான் அதை வந்து எடுத்துக்க முடியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நமக்குன்னு என்ன விதிச்சிருக்கோ அதை நம்ம எடுத்துக்கணும். எப்பயுமே பேராசை. நபிகள் நாயகம் அதான் சொல்லியிருக்காரு. சரி, இந்த அரிசியில இருக்கு அப்படின்னா அதுதான் கிடைக்குமா. அதுதான் நபிகள் கிடைக்கும். நாயகம் அதே விஷயம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. அதான் சொல்லுவாங்க, சாப்பிடும்போது கூட நம்மளுக்கு சில பருக்கைகள்லாம் கீழே சிந்திருவோம். அப்பனா என்ன, அது நமக்கு எழுதலைன்னு அர்த்தம். ஹரே கிருஷ்ணா. சரியா? அதனால நமக்கு என்ன அப்படி விதிச்சிருக்கோ அதை தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர எல்லாத்தையும் நம்ம எடுத்து அனுபவிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அப்போ நான் இதில் வந்து எக்ஸாம்பிள் என்ன சொல்லியிருக்காங்க, பிரபுபாத் என்ன ரியலைசேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, முதலாளிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அதிகமாக செல்வத்தை சேர்ப்பாங்க. கண்டிப்பாக ட்ரேட் பண்ணுறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க, லாபத்தை தான் அவங்களோட பிரதானமே என்னென்னா லாபம் தான். அவங்க செய்கிற பிஸ்னஸில் நல்ல லாபம் கிடைக்கணும், அதுக்காக அவங்க முயற்சி பண்ணுவாங்க. அதையே வந்து கம்யூனிஸ்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த லாபத்தை அவங்க மட்டும் எப்படி அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை என்ன பண்ணுவாங்க, நாட்டு மக்களுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க அதை வந்து இது அந்த தொழிலதிபர்கள்கிட்டேருந்து வாங்கி அதை வந்து பொதுமக்கள்கிட்ட அதை வந்து கொடுக்கணும்னு அவங்க நினைப்பாங்க இல்லையா? ஆக இது ரெண்டுமே உயர்ந்ததானே இல்லை. ஏன்னா இப்போ கம்யூனிஸ்ட்டும் என்ன பண்ணல, அதை பக்தி மார்க்கமாக கொண்டு வரல, மறுபடியும் அதை வந்து இந்த பௌதிக விஷயத்தில் தான் அதை செலவு பண்ணுறாங்க இல்லையா? ஆனால் எது உயர்ந்தது அப்படின்னா கிருஷ்ண உணர்வு எல்லாத்தையும் கொண்டு வர்றது தான். ஏன்னா எல்லாமே பகவானோட சொத்து. சரிங்களா? இப்போ நம்ம இருக்கோம்னா நம்மளே நம்மள பக்தியில் ஈடுபடுத்திக்கணும், அதான் கரெக்டான விஷயம். பௌதிகத்தில் ஈடுபடுத்திக்கிட்டோம்னா நம்மளுக்கு சிரமம் தான். ஸோ அப்போ கிருஷ்ண உணர்வு சித்தாந்தமானது அனைத்து செல்வங்களும் கிருஷ்ணருக்கே சொந்தம் என்று கூறுகிறது அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். கிருஷ்ணனின் நிர்வாகத்தின் கீழ் வராத வரையில் மனித குலத்தின் பொருளாதார பிரச்சனைக்கு எவ்வித தீர்வும் இருக்காது அப்படின்றது இங்கே வந்து பிரபுபாதா நமக்கு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அதனால் வாழ்வாதாரத்துக்கு தேவையானதை விட அதிகமாக எடுத்துக்கொண்டால் அவன் ஒரு முதலாளியாக இருந்தாலும் சரி, பொது உடைமையாதியாக இருந்தாலும் சரி, அவன் ஒரு திருடன். அந்த வகையில் அவன் இயற்கை விதிகளால் தண்டிக்கப்பட கடமைப்பட்டவன் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? அப்போ உலகின் செல்வம் அனைத்து உயிரினங்களின் நலனுக்காக பயன்படுத்த வேண்டும், ஏனெனில் அதுவே அன்னை இயற்கையின் திட்டமாகும். எர்த்தில் என்னன்னா எல்லாருக்காகவும் தான் எல்லாமே, ஒருத்தவங்களுக்கு தனிப்பட்ட முறையில எல்லாம் கிடையாது. அவங்கவுங்க என்ன பண்ணணும்னா அவங்கவுங்களுக்கு என்ன விதிச்சிருக்கோ அதை அவங்க எடுத்து பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் பக்தர்கள் நம்ம என்ன பண்ணணும், நம்ம இந்த இடத்துல இருக்கோம் பூமியில், நம்ம என்ன பண்ணணும், நம்ம நம்ம பகவான்கிட்ட பக்தி பண்ணணும், நமக்கு கிடைச்ச விஷயங்களை பகவான்கிட்ட சமர்ப்பணம் பண்ணணும், அதுதான் உயர்ந்தது. சரிங்களா? அப்படி இல்லாமல் நான் எனதுன்னு நம்ம அதெல்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மலாம் எந்த கேட்டகரியில் வரோம்னா திருடன் அந்த கேட்டகரியில் வரும். அப்போ திருடனுக்கு கண்டிப்பாக என்ன கிடைக்கும், தண்டனை கிடைக்கும். அது மாதிரி நமக்கு மாயா சக்தி கிட்டேருந்து என்ன கிடைக்குது, தண்டனை கிடைக்குது, 3-fold மிசரிஸ். சரிங்களா? அதுக்கப்புறம் பிறப்பிறப்பு சுழற்சியில் நம்ம தங்கிடுறோம். ஹரே கிருஷ்ணா. எப்போ எல்லாத்தையும் நம்ம பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணாமல் நான் எனதுன்ற முறையில் நம்ம கொண்டு வரும்போது. ஹரே கிருஷ்ணா. புஷ்பம் மாதாஜி ரிலேஷன்ஸ் கொடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புஷ்பம் மாதாஜி. இவங்க பொது உடைமைவாதிகள் செய்யறது தப்புதான் இல்லையா? அவங்க பகவானுக்காக வந்து எதுவும் செய்யல, பௌதிகத்துக்காக. அவங்க தான் அனுபவிக்கணும்னு முதலாளிகள் நினைக்கிறாங்க. பொது உடைமைவாதிகள் வந்து பொதுவா வச்சு நம்ம செய்வோம்னு நினைக்கிறாங்க. பொதுவா மக்களுக்கு போய் சேர்ந்தான்னு சொல்ல முடியாது. கிருஷ்ண நிர்வாகத்து, ஏன்னா எல்லாமே பகவானுக்கு, பகவான் தான் உரிமையாளர், நம்ம இல்ல. சும்மா வந்துட்டு போறவங்க தான், தற்காலிகமா தான் இங்க வந்திருக்கோம் இல்லையா? அதனால இந்த தீர்வு வரணும்னா எல்லாமே வந்து பகவானுக்காக. இப்போ ஒரு முதலாளி சம்பாதிக்கிறான்னா பகவானே நீ வந்து எனக்கு இந்த லாபத்தை கொடுத்த, உனக்கு வந்து இவ்வளவு, என்னுடைய பெர்சனாலிட்டி இவ்வளவு, பொதுவாக மக்களுடைய நலனுக்காக இவ்வளவு. ரூப கோஸ்வாமி எல்லாம் அப்படிதான் நம்ம செஞ்சாரு இல்லையா? தன்னுடைய வருமானத்துல 50% பகவானுக்காக ஒதுக்கிட்டு 25 தனக்காகவும் 25 தன் குடும்பம் மற்றவங்களுக்காக அப்படின்னு அது மாதிரி வச்சுக்கிடணும். அதேதான் ஈஸ்வரவாசியம் அதுவும் என்ன சொல்லுதுன்னா, உனக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கோ, பகவான் தான் அவ்வளவு கொடுத்துருக்காரு, மற்றவங்க இதை வந்து சுரண்டாத அப்படின்னு சொல்லுது இல்லையா?
கண்டிப்பா. அவங்க எடுத்துக்கோங்க, மற்றவங்க பங்கு அவங்க அனுபவிக்கட்டும். அப்படி இருந்துட்டா எந்த சண்டை சச்சரவோ பிரச்சனை இல்லை நமக்கு. வராது. சரி போல் ஹரே அதான் கிருஷ்ணா. கண்டிப்பா. கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் நம்ம எல்லாத்தையும் கொண்டு வராத வரைக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடையாது. கிடையாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரி போல். சரியா? ஸோ அதனால நம்ம வந்து எந்த ஒரு விஷயம்னாலும் அதை நம்ம பக்தி மார்க்கத்துல கொண்டு வரணும் அப்படின்றத நம்மளுக்கு ஸ்ட்ரைட் மெசேஜ். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. இப்போ கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் அப்படின்னா என்னன்றதை பார்க்குறோம். இதுதான் லாஸ்ட் ஸ்லைடு. இன்னைக்கு ஸ்லோகம் 2ஓட நம்ம வந்து நிறைவுபடுத்துறோம். சரிங்களா? இதுல என்னன்னா, இந்த கிருஷ்ண உணர்வு இயக்கம் உலகில் அமைதியான சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு ஆன்மீக சமூகத்தை வழங்குகிறது. கண்டிப்பா. ஏன்னா கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? ஹம்பிளா இருப்பாங்க, அகங்காரத்தோட இருக்க மாட்டாங்க, டாலரேட்டா இருப்பாங்க, பக்தியில சிறப்பா இருப்பாங்க, எல்லாத்தையும் கரெக்டா செய்வாங்க. சரிங்களா? அகங்காரம் இல்லைனாலே எல்லா பிரச்சனையும் முடிஞ்சது. சரிங்களா? ஏன்னா அகங்காரத்தினால தான் நிறைய பிரச்சனை வந்துடுது உலகத்தில். நம்ம இப்போ சுற்றி நடக்கிற விஷயங்கள்லாம் அப்படிதான் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? ஸோ அதனால கிருஷ்ண உணர்வு இயக்கம், கிருஷ்ண பக்தியில் யாரெல்லாம் இருக்காங்களோ உலகில் அமைதியான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு ஆன்மீக சமூகத்தை வழங்குகிறதுன்றதை நம்ம பார்க்குறோம். ஏன்னா நம்ம வந்து குணத்திலேருந்து நம்ம வந்து கிருஷ்ண பக்தின்றது வருது. அந்த சாத்வீக குணம், அகங்காரம் இல்லாம ஹம்பிளா இருக்கிறது, எல்லார்கிட்டயும் வந்துட்டு நம்ம வந்துட்டு நட்போட இருக்கிறது, எல்லாருக்கும் உதவி செய்யறது. இப்படி இருக்கும்போது கண்டிப்பா அது என்ன பண்ணும்? அமைதியான சூழ்நிலைய வீட்லயும் சரி, வெளியிலயும் சரி உருவாக்கும் இல்லைங்களா? ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் நம்பலாம். சரிங்களா? நம்மள இருக்கோம்ல அதனால. இந்த கிருஷ்ண உணர்வு இயக்கத்தில் முழு மனதுடன் அடைக்கலம் புகுவதன் மூலம் நல்லபடியா நம்ம என்ன பண்ணணும்? கிருஷ்ண உணர்வை ஏத்துக்கணும். சரிங்களா? நம்மள ஏத்துக்கிட்டோம். தனது உணர்வை தூய்மைப்படுத்தி நம்ம கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் இந்த அனர்த்தங்கள்லாம் இருக்கு இல்லையா? அதெல்லாம நம்ம தூய்மைப்படுத்தணும். ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்றது, சேவா பண்றது, நாமரூப குணநிலைகளை கேட்கறது, சொல்றது. சரிங்களா? அப்படி பக்தியில் ஈடுபடுத்தி பக்தி தொண்டிற்கு தடையாக உள்ள மேலே குறிப்பிடப்பட்ட 6 தடைகளிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள வேண்டும். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்ல 6 விஷயங்கள். ஏமாகிரக நியமாகிரக ஜன விஷயங்கள்ல வந்து நம்மளை ஈடுபடுத்திக்கிறது, அதிகமாக சேகரிக்கிறது, அதிகமாக பேசுறது, தேவையில்லாத விஷயங்கள், இதெல்லாம் நம்மளை விடுவிச்சுக்கணும். எப்படி? கிருஷ்ண பக்தியில் நம்மளை ஈடுபடுத்திக்கணும் அப்படின்னு நம்மள இது அழகா சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இந்த கிருஷ்ண உணர்வின் இயக்கத்தில் முழு மனதுடன் முழு மனசோட அடைக்கலாம். இதை விட்டா நம்மளுக்கு கதியே கிடையாது உண்மையாலுமே. கிருஷ்ண பக்தியிலேருந்து விலகி போனா இந்த ஜட உலகத்துல இந்த காமம் கோபம் லோபம் மோகம் மதத்துல மூழ்கி என்ன ஆகும்? நம்ம சிரமப்படுவோம். சரியா? அதனால அது வேண்டாம். நம்ம வந்து அழகா பக்தி பண்ணுவோம். இவ்வுலகமானது அனைத்து உயிரினங்களின் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யும் வகையில் அவை ஒன்றின் வாழ்விலோ அல்லது உரிமையிலோ அத்துமீறி புகுந்திட தேவையில்லாதவாறு இறைவன் பரிபூர்ண ஏற்பாட்டினால் வடிவமைக்கப்பட்டுள்ளது அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். அழகா பகவான் வந்து எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க நமக்கு. எல்லா உயிரினங்களும் சந்தோஷமா வாழற அளவுக்கு அவங்கவுங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் பகவான் அழகா நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த முழுமையான ஏற்பாடு ஒவ்வொருவருக்கும் அவரவர் உண்மையான தேவைகளுக்கு ஏற்ப போதுமான அளவிலான செல்வத்தை வழங்குகிறது. யாருக்கும் எதுவுமே சிரமமே இருக்காது. சரிங்களா? அழகா பிரபுபத சொன்னாங்களே, சிம்பிள் லைஃப் ஹை திங்கிங், அந்த மாதிரி நம்ம வாழ்ந்தோம்னா இதன் மூலம் எளிமையான வாழ்க்கை மற்றும் உயர்ந்த சிந்தனை என்னும் கோட்பாட்டின்படி அனைவரும் அமைதியாக வாழ இயலும். சரிங்களா? ஸ்ரீல ரூபகோஸ்வாமி பட்டியலிட்டுள்ள இந்த அடிப்படை தவறுகளை மனித சமூகம் கைவிடும் பொழுது மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையிலும் முதலாளி அவங்களுக்கும் பொது உடைமைவாதிகளுக்கும் இடையிலான மற்ற இது போன்ற மற்ற பிற தரப்பினருக்கும் இடையிலும் நிலவும் அனைத்து பகைமையும் அற்று போகும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகமே அமைதியா இருக்கும். சரிங்களா? அந்த எனிமிட்டி அதெல்லாம் இருக்காது, பேதம் அதெல்லாம் இருக்காது. சரிங்களா? எல்லாருமே அமைதியா சந்தோஷமா வாழ முடியும். எப்போ? சிம்பிள் லிவிங் ஹை திங்கிங்ல கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல வாழும்போது. பொருளாதாரம் அல்லது அரசியல் ரீதியான சீர்குலைவு மற்றும் நிலையற்ற தன்மை சார்ந்த அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்கப்படும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த வகையில் கிருஷ்ண உணர்வு நம்ம வந்து தனித்தனியாக போய் இந்த உலகத்தில் உள்ள கஷ்டங்கள் எல்லாம் நம்ம வந்து சரி பண்ணணும்னு நினச்சோன்னா முடியாது. ஆனால் நம்மளும் கிருஷ்ண உணர்வுல இருந்து எல்லாருக்கும் கிருஷ்ண பக்தியை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த உலகம் எப்படி இருக்கும்? அமைதியான சூழ்நிலையில் சிறப்பாக இருக்கும். ஏன்னா பகவான் அந்த நிலையில தான் இந்த உலகத்தை அமைச்சு நமக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எல்லாருமே சந்தோஷமா வாழ்ந்து எல்லாருமே பக்தி பண்ணி பகவானை அடையிற மாதிரி உலகம் பகவான் நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பண்ணிடக்கூடாது? அதில் எந்த டிஸ்டர்பன்ஸையும் கொண்டு வந்துடக்கூடாது. இதுக்கு முன்னாடி பார்த்த விஷயங்கள்லாம் செஞ்சு. சரிங்களா? நம்ம என்ன செய்யணும்னா பக்தி அதை நம்ம சிறப்பாக பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. புஷ்பா மாதாஜி ரியலைசேஷன்ஸ் கொடுக்குறீங்களா?
அதாவது கிருஷ்ண பக்தியில வந்து நம்ம மேலோங்கணும் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும். இதான் ஆரம்பமா நமக்கு இந்த ஸ்லோகமே வந்து இந்த பக்தி தொண்டுக்கு எதெல்லாம் தடையா இருக்குங்கிறத இப்போ அழகா சொன்னீங்க மாதாஜி. அததான் சுருக்கமா சொல்லணும்னா, நமக்கு தேவைக்குதான் நம்ம சாப்பிடணும், அதிகமா உண்ணக்கூடாது. எவ்வளவு பொருள் வேணுமோ நமக்கு அந்த பொருள் வந்து சம்பாதிச்சா போதுங்கிற ஒரு நிறைவோட இருக்கணும். அதிகமாக செல்வம் சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது, அதெல்லாம் பக்திக்கு வந்து தடங்களா இருக்கும். அப்புறம் நம்ம இந்த கழுத மாதிரி நாள் முழுசும் உழைக்கிறாங்க இல்லையா, தன்னுடைய வாரிசுகளுக்கெல்லாம் சேர்க்கணும் அப்படின்ட்டு என்ன செய்யறாங்க, உழைக்கிறாங்க. அப்படியெல்லாம் வந்து பெரும் முயற்சியெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க வந்து வாழ்க்கைக்கு நிறைய பகவான் கொடுத்துருக்காரு. என்ன வேணுமோ அதை எடுத்து நமக்கு தேவையானதை மட்டும் பயன்படுத்தினா போதும். நீங்க பிரகல்பம் பற்றி சொன்னீங்க, பௌதிக விஷயங்கள பேசக்கூடாது சொல்லிட்டு. அப்புறம் சாஸ்திர விதிகளை வந்து நம்ம ஆன்மீக முன்னேற்றத்துக்காக தான் நம்ம அதை பயன்படுத்தணும், மற்றபடி பௌதிக லாபத்துக்காக பயன்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. நான் வந்து சாஸ்திர விதிகளை எல்லாம் பின்பற்ற மாட்டேன், நான் என் மனம் போன போக்குலதான் போவேன் அப்படின்னு அலட்சியமாவும் இருக்கக்கூடாது இல்லையா. அப்போ அப்புறம் சகவாசம் சொன்னீங்க, ஜனசங்கம் எப்படி இருக்கணும், கிருஷ்ண உணர்வு இல்லாதவங்களோட தொடர்பு கொள்ளக்கூடாது. யாரெல்லாம் கிருஷ்ண உணர்வுல அதிகமா இல்லை அப்படின்னு சொன்னீங்க. கர்மிகள் நிச்சயமா இல்லை, கர்மிகள். இந்த ஞானிகள் வந்து அவங்களும் செல்பிஷ், எப்படின்னா அவங்க வந்து பிரம்மத்துல வந்து ஐக்கியம் இல்லையா. வந்து யோகிகள் வந்து பரமாத்மாவை உணரணும், நான் சித்தி அடையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான். ஆனா பக்தர்களுக்கு வந்து பகவானுக்கு தொண்டு செய்யணும், பகவானை திருப்தி படுத்தணும். ஆகையினால நம்ம எல்லாம் கிருஷ்ண பக்தர்கள், பக்திக்கு வந்துட்டோம். ஆகவே நமக்கு கிருஷ்ண பக்திக்கு எதெல்லாம் தடங்களா இருக்கோ அதையெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து கிருஷ்ண பக்தியை மேலோங்குவோம் அப்படின்னு உறுதி எடுத்துக்கொள்வோம். பகவதி ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம. ஹரி வேல் டெக்ஸ்ட் 2 நம்ம நல்லபடியா கிருஷ்ணாவோட பிளெஸிங்ஸ்ல பார்த்திருக்கோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.